அதுக்கு டைமே வராது. பார்க்கலாம் எப்படி நடக்குதுன்ட்டு. நான் இப்ப இந்த லீலாமிரதம் எல்லாமே என்னோடது. ஐ திங்க் இந்த இது இஷ்யூ ஒரு வாரம்னு சொன்னாங்க. நாளைக்கு ஒர்க் ஆகுதான்னு பார்க்கணும் லைவ். அதுக்கு டைமே வராது. பார்க்கலாம் எப்படி நடக்குதுன்ட்டு. நான் இப்ப இந்த லீலாமிரதம் எல்லாமே என்னோடது. ஐ திங்க் இந்த இது இஷ்யூ ஒரு வாரம்னு சொன்னாங்க. நாளைக்கு ஒர்க் ஆகுதான்னு பார்க்கணும் லைவ். அதுக்கு டைமே வராது. பார்க்கலாம் எப்படி நடக்குதுன்ட்டு. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓகே, நாம இப்போ 12வது அத்தியாயம். ஒன் மோர் திங். நேத்து என்என்பி பிரபுஜி பேசும்பொழுது அவங்கவுங்க லாங்குவேஜஸ்ல கூட நம்ம ஏகாதசிக்கு 18 அத்தியாயம் வாசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஐ திங்க் ஏதோ சம் லாங்குவேஜஸ், மோஸ்ட்லி ஹிந்திக்கு தான் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரியும். ஓகே, நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணிட்டு உங்களுக்கெல்லாம் ஓகேவா, வாசிக்கிறீங்களா? ஏன்னா இப்ப வாசிக்க மாட்டாது. வாசிக்க எடுத்தோம்னா மாட்டாது. ஒரு சேவையை நம்ம தொடங்கணும்னா அந்த சேவையை நம்ம கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகணும், பாதியில நிறுத்தக்கூடாது. ஓகே, தட்ஸ் வேர் ஐ எம் ஒரீட். ஓகே, மாதாஜி செய்யலாம் மாதாஜி. முதல்ல நாங்க வந்துட்டு 108 காலைல படிச்சுட்டு தான் இருந்தோங்க மாதாஜி. ராதிகா மாதாஜி கிளாஸ் ஆரம்பிச்சதுல தான் அது படிக்காம கட் ஆமா, ஆயிடுச்சுங்க எனக்கு மாதாஜி. தெரியும் எனக்கு தெரியும். ஏகாதசி அன்னைக்கு நீங்க எப்பவுமே என்ன கால் பண்ணி கேட்பீங்க, மாதாஜி 108 ஸ்லோகம் ஆமாங்க படிக்கலான்னு மாதாஜி. நீங்க கேட்பீங்க. ஆனா இப்ப உங்களுக்கு அது காலையில பண்றதுக்கு முடியறது இல்லை. ஏன்னா அந்த லைன் உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கிறது இல்ல. உங்களுக்கு 5:30 மணிக்கு உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்காது இல்லையா? அதனாலதாங்க மாதாஜி அது பண்ணல. இது வேணா 10 o'clock ஜாயின் பண்ணி படிக்கிறத படிக்கலாங்க மாதாஜி. ஓகே, சரி. அதுக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க மாதாஜி. அந்த சைத்தன்யா கிளாஸ் இருக்கிறப்ப எல்லாம் வந்தாங்க மாதாஜி. அதுக்கப்புறம் நாங்க கூட சாப்டர் இது ரிவைஸ் பண்ணலான்னப்ப கூட அதிகமா யாரும் வரல மாதாஜி. ஓ, அது வேண்டாம், விடுங்க, நீங்க படிக்க வேண்டாம். ஏகாதசி அன்னைக்கு ஸ்லோகா ரிசைட்டேஷன் மட்டும் பண்றது. இது எல்லா லெவல்ஸ்லயுமே என்ன பண்ணுங்க, நம்ம தமிழ் மட்டுமே 18 அத்தியாயம் 18 பேர் படிங்க. ஓகே, ஆனா ரொட்டேஷன் பேசிஸ்ல வரணும். ஓகே, ஸோ ஓகே மேம். படிச்சவங்களே மறுபடியும் படிச்சுட்டே இருக்க கூடாது. ஓகே, ஸோ அதுவும் எல்லாருக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அவங்க கொஞ்சம் ஸ்லோவா படிச்சா கூட நம்ம அவங்களுக்கு ஊக்குவிச்சு அவங்கள படிக்க வைக்கணும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி சப்போர்ட்டிவா பண்ணீங்கன்னாக்கா ஐ திங்க் அதுதான் நான் சண்டே நம்ம அட்மின்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்கோட டிஸ்கஸ் பண்ணலான் இருக்கேன். நாளைக்கு நான் டீச்சர்ஸ் மீட்டிங்லேயே அதை கேட்டுறேன். நான் அவங்கள அது முடிச்சிட்டு அதுக்கப்புறம் அட்மின்ஸ் மீட்டிங்ல வி வில் சி. ஆனா அதை நான் ரன் பண்றது யாராவது ஒருத்தவங்க கண்டினியூஸா ஒருத்தர் மட்டும் கண்டிப்பா உட்காரணும். ரொட்டேஷன் பேசிஸ்ல எல்லாரும் அவங்க சாப்டர் முடிச்சு எவ்வளவு நேரம் இருக்க முடியுமோ அவ்வளவு நேரம் இருந்துட்டு நீங்க போகலாம். எனக்கு தெரிஞ்சு 3 hour இருந்தீங்கன்னா 18 அத்தியாயமும் கேட்ட மாதிரி இருக்கும். அது இறைவனுடைய சேவையில உட்கார்ந்து நீங்க ஸ்லோகத்தை அவங்களோட சேர்ந்து நீங்களும் வாசிங்க, மனசுலயே சி அந்த மாதிரி பண்றதா இருந்தாலும் பண்ணுங்க. ஆனா எந்த நானும் நீ காம்படிஷன்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது அதுல. சரிங்களா? வெரி ஓகே மாதாஜி. அந்த மாதிரி. ஓகே மாதாஜி. ஸோ எனக்கு எப்படி எல்லாம் முடியுதோ நான் அன்னைக்கு ஜாயின் ஆகுறேன். ஆனா ஏதாவது நம்ம பிசினஸ் மீட்டிங்ஸ் ஏதாவது இருந்தா மட்டும் எனக்கு கஷ்டமாயிடும். அது தவிர்த்து இல்லைனாக்கா நம்ம ஜாயின் பண்ணி அன்னைக்கு பண்ணிக்கலாம். காலையில 10 மணிக்கே பண்ணணும்ட்டு கூட இல்லை. ஒரு சிலருக்கு காலையில 10 மணிக்கு வீட்டுல சமைக்கிற வேலை அதெல்லாம் கூட இருக்கும். நம்ம வேணா ஒரு 12ல இருந்து 2 மணிக்கு வரைக்கும் படிக்கிறதோ அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். ஓகே மாதாஜி. 12 to 3 மணி ஹரே வரைக்கும். கிருஷ்ண மாதாஜி. என்னோட சஜஷன் அந்த சாப்டர் அவளுக்கு முதல்ல அலர்ட் பண்ணி கொடுத்துருங்க மாதாஜி. கண்டிப்பா அதுக்கு என்ன யாரும் அதை பண்ணலாம், படிக்கிறதுன்னு. நான் வில் ஃப்ளோட் என்னது கூகுள் ஃபார்ம் மாதிரி. ஸோ பண்ணிட்டானாக்கா யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்குதோ அது அப்படியே அந்த விருப்பம் இருக்கிறவங்களுக்கு மட்டும் பேர் எடுத்துட்டு அப்படியே லிஸ்ட் பண்ணிட்டு ஸோ நான் சேனையில போட்டுருவேன். இன்னைக்கு இந்த 18 அத்தியாயங்கள் இந்த இவங்க மட்டும் தான் படிக்க போறாங்க அப்படிங்கறத கம்யூனிகேட் பண்ண சொல்லி அதை அவங்க ஆமா, அந்த மாதிரி போட்டீங்கன்னா ப்ராப்ளமே இருக்காது மாதாஜி. இல்ல இல்ல இப்ப நெக்ஸ்ட் படிப்பாங்க. யாராவது படிக்கலன்னா இன்னொருத்தர் படிக்கலாம் அந்த மாதிரி. அந்த மாதிரி தான். ஸோ அதாவது யாராவது வர முடியாத பட்சத்துல இருக்கும்போது அப்போ ஆடியன்ஸா இருக்கிறவங்க அவங்களுக்கு அந்த ஆப்ஷன் கொடுத்துடலாம். ஓகே, ஸோ அந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி இல்லையா, எமர்ஜென்சி எப்போ வேணாலும் வரும் நமக்கு. அதனால அந்த மாதிரி நம்ம சரிங்களா? ஓகே, இஃப் யூ ஆர் ஆல் ஓகே, அந்த சேவையை கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகணும்.
ஐ டோன்ட் எஸ் வாண்ட் மாதாஜி கொண்டுட்டு போலாம் மாதாஜி. கடைசி எடுத்துட்டு போலாம். கடைசி வரைக்குமே எடுத்துட்டு போகணும் நம்ம. அப்பதான் அது வந்து கரெக்டா சரியா. ஒரு சேவை தொடங்குறது பெருசு கிடையாது, அதை கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகிறது தான் ரொம்ப ரொம்ப மேன்மையான ஒண்ணு. அதனாலதான் உங்ககிட்டயுமே வந்து கேட்டுட்டு, நீங்களாம் சீனியர் டிவோட்டிஸ் இருக்கீங்க, ஸோ ஜூனியர் டிவோட்டிஸை வந்து வளர்க்கணும். இப்போ புதுசா வந்து 18 நாள் ப்ரோக்ராம்ல ஜாயின் ஆகிறாங்க பாருங்க, அவங்களுக்குலாம் எத்தனையோ பேருக்கு ஆசை இருக்கும். அவங்களை ட்ரெயின் பண்ணி, இதெல்லாம் ஒரு சேவை. நீங்க உங்களால முடிஞ்ச சேவை நீங்க செய்யணும். ஓகே, ஸோ வீட்டில் பொறுப்புகள் எல்லாம் முடிஞ்சதுனாக்கா நீங்க கண்டிப்பா நீங்க இந்த சேவைகள்ல வந்து யூ கேன் டேக் இட் அப். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ ஹரே பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा शिवपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஓகே, நம்ம ஒரு நிமிஷம் பாட்டு ஒன்று. ஹரே கிருஷ்ணா. இந்த சின்ன பாட்டை வந்து பாடிட்டு செஷனுக்குள்ள போகலாம். कृष्ण तव पुण्य बेबाय, कृष्णा तव पुण्य बेबाय, कृष्णा तव पुण्य बेबाय, कृष्णा तव पुण्य बेबाय. हे पुण्य तोरी बेजाबे राधा रानी खुशी हवे, ध्रुव हटी बोले तुम ताय. हे पुण्य तोरी बेजाबे राधा रानी खुशी हवे, ध्रुव हटी बोली तुम ताय. कृष्णा तव पुण्य बेबाय, कृष्णा तव पुण्य बेबाय. श्री सिद्धांत सरस्वती सचि सुता प्रिय हति, कृष्ण सेव्य जारा तुलना. श्री सिद्धांत सरस्वती सचि सुता प्रिय हति, कृष्ण सेव्य जारा तुलना. से मोहंत गुरु जगतेर मध्य उरु, कृष्ण भक्ति देया ताय ताय. से मोहंत गुरु जगतेर मध्य हुरु, कृष्ण भक्ति देय ताय ताय. कृष्णा तव पुण्य बेबाय, कृष्णा तव पुण्य बेबाय. तारयिच बलवान पश्यते तान तान, होए जाते गौरांगेर नाम. तारयिच बलवान पश्यते तान तान, होए जाते गौरांगेर नाम. पृथिवीते नागरादी समुद्र नाद नदी, सकलै बोले कृष्ण नाम.
पृथिवीते नागरादि समुद्र नाद नदी सकलै बोले कृष्ण नाम। कृष्णा तब पुण्यः बेबाय, कृष्णा तब पुण्यः बेबाय। ताहिले आनंदा होय तबे होय दिग्विजय, चैतन्येर कृपा अतिशय। ताहेले आनंदा होय तबे होय दिग्विजय, चैतन्येर कृपा अतिशय। माया दुष्ट जाता दुखी जगते साबाय सुखी, वैष्णवेर इच्छा पूर्ण होय। माया दुष्ट जाता दुखी जगते साबाय सुखी, वैष्णवेर इच्छा पूर्ण होय। कृष्णा तब पुण्यः बेबाय, कृष्णा तब पुण्यः बेबाय। शेखर जाको जे कोरी बारे, अज्ञ जागी दिल मोरे, जोग्य नहीं आती दीनहीना। शेखर जे गोरी बारे, आज्ञा जागी दिल मोरे, जोग्य नहीं आती दीनहीना। ताय से तुम्हारा कृपा मागितेची अनुरूपा, आजी तुम्ही सभार प्रवीणा। ताय से तुम्हारा कृपा मागितेची अनुरूपा, आजी तुम्ही सभार प्रवीणा। कृष्णा तब पुण्यः बेबाय, कृष्णा तब पुण्यः बेबाय। तुम्हारा से शक्ति पेले, गुरु से व्या वस्तु मिले, जीवन सार्थक जदि होय। तुम्हारा से शक्ति पेले, गुरु से व्या वस्तु मिले, जीवन सार्थक जदि होय। से सेवा पहले ताहेला सुखी हले, तब संग भाग्य दे मिलोय। से सेवा पहले ताहेले सुखी हले, तब संग भाग्य दे मिलोय। कृष्णा तव पुण्यः बेबाय, कृष्णा तव पुण्यः बेबाय। तुम्ही मोर चिरा साती, भुलिया मायार लाती, कायाची जन्म जन्मांतरे। तुम्ही मोर चिरा साती, भुलिया मायार लाती, कायाची जन्म जन्मांतरे। आजी पुन्हा येशु जोगा, जदि होय जोगा योगा, तबे पारी तूने मिली बारे। आजी पुन्हा येशु जोगा, जदि होय जोगा योगा, तबे पारी तूने मिली बारे। कृष्णा तब पुण्यः बेबाय, कृष्णा तब पुण्यः बेबाय। तुम्हारे मिलाने बाय आबर से सुख पाय, गोचारने गुरी दिन बोर। तुम्हारे मिलाने बाय आबर से सुख पाय, गोचारने घूरे दिन बोर।
काटा बाना छूटा छूटी बाने काय लूटा लूटी सेई दिनी कबे हबे मोर काटा बाने छूटा छूटी बाने काय लूटा लूटी सेई दिन कबे हबे मोर कृष्णा तब पुण्यः बेबाय कृष्णा तब पुण्यः बेबाय आजी से सुविधा हला तुम्हारे स्मरण बेला बोरे आसे दकीलम ताय आजी से सुविधा हले तुम्हारा स्मरण बेला बोरे आशे दाकिलाम ताय আমি তোমার নিত্য দাসা তাই করি এতো আশা তুমি বিনা অন্য গতি নাই আমি তোমার নিত্য দাসা করি এতো আশা তাই করি এতো আশা তুমি বিনা অন্য গতি নাই कृष्णा तब पुण्यः बेबाय कृष्णा तब पुण्यः बेबाय हे पुण्य तोरी बेजाबे राधा रानी सुखे धाबे ध्रुवा हटी बोले गोमताय हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे சோ இன்னைக்கு நாம ஹரே ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா பண்ணீங்க மாதாஜி. ரொம்ப நல்லா இருந்து மாதாஜி. நல்லடியா இருந்தது மாதாஜி. அப்படியே அதாவது ரொம்ப அதாவது இந்த பாடல் வந்து நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் அந்த ஜலவாயு அந்த இதுல கப்பல்ல போகும்பொழுது அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இனிமே நம்ம இந்த பிரயாணத்தை முடிச்சு நம்ம குரு மகாராஜ் சொன்னதை செய்து முடிப்போமா இல்லையான்ற ஒரு டவுட் வரும் அவருக்கு. ஸோ ஆனாலும் உறுதி கொண்ட மனசோட அவர் வந்து ஹார்ட் அட்டாக் வந்தா கூட அதை வந்து கிருஷ்ணரே வந்து நமக்கு வந்து ரட்சிப்பார் அப்படிங்கிற அந்த இது வந்து அவர் அப்போ பாடின பாடல் என்று சொல்லப்படுகிறது. ஓகே, அதனால இப்ப நம்ம அவருடைய லீலாமிரதத்தை தான் நம்ம இங்க வாசிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? இப்ப அமெரிக்க பயணம் போறாரு ஜலதூத கப்பல். சோ அதுதான் ரொம்ப நாம வருத்தமா பாடுறாரு போல இருக்கு மாதாஜி. வருத்தத்துல பாடுற மாதிரி. எஸ் மீனிங் படிக்கவா மாதாஜி? அந்த மீனிங் பாட்டு மீனிங் படிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. படிங்கோ, நோ இஷ்யூஸ். பாடலின் பொருள். பல்லவி. சகோதரரான கிருஷ்ணரே, இந்த புண்ணிய காரியத்தை நீங்கள் செய்தால் ஸ்ரீமதி ராதாராணி நிச்சயம் உங்களின் மீது மகிழ்ச்சி அடைவாள் என்பதையும் உங்களுக்கு அது மாபெரும் புண்ணியமாக அமையும் என்பதையும் நான் உறுதியாக கூறுகிறேன். 1. சச்சிதேவியின் புதல்வரான கௌரங்காருக்கு மிகவும் பிரியமானவரான ஸ்ரீமத் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் கிருஷ்ண சேவையில் ஈடு இணையற்றவர். மேலும் அவர் தீவிர கிருஷ்ண பக்தியை உலகிலுள்ள பல்வேறு பகுதிகளுக்கும் அருளக்கூடிய மிகச்சிறந்த ஆன்மீக குருவாவார். 2. அவருடைய பலமான ஆசையினால் மேற்கத்திய நாடுகளில் முழுவதும் கௌரங்காரின் திருநாமம் பரவவும் கிராமங்கள், நகரங்கள், கடல்கள், ஆறுகள், ஓடைகள் என எல்லா இடங்களிலும் ஒவ்வொருவரும் கிருஷ்ணநாமத்தை உச்சரிப்பார். 3. சைதன்ய மகாபிரபுவின் அதீத கருணை எல்லா திசைகளையும் வெற்றி கொள்ளும் போது இந்த அகிலமே தெய்வீக ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கும். மாயையால் துன்பப்படுவோர் அனைவரும் இன்பமடையும் போது வைத்தவர்களின் ஆசை பூர்த்தியடையும். 4. என்னுடைய குரு மகாராஜா இந்த திருப்பணியை நிறைவேற்ற எனக்கு கட்டளையிட்டுள்ளார். இருப்பினும் நான் இதற்கு தகுதியற்றவன்.
மிகவும் வீழ்ச்சியுற்றவன், அற்பமானவன். இதனால் பகவானே, அனைத்தையும் அறிந்து அனைவரிலும் வல்லுனரான தங்களது கருணையை யாசிக்கின்றேன். அங்குள்ளவர்கள் அக்கருணையினால் மட்டுமே நான் பயனடைய வனாராவேன். 5. நீங்கள் சக்தியளித்தால் ஒருவனால் ஆன்மீக குருவிற்கு சேவை செய்யும் பரம்பொருளை அடைய முடியும். அப்போது வாழ்க்கையும் வெற்றியடையும். அந்த தொண்டு கிடைத்து விட்டால் ஒருவன் மகிழ்ச்சி அடைகிறான். நல்ல அதிர்ஷ்டத்தால் உங்களுடைய சங்கத்தையும் அடைகிறான். 6. அன்புள்ள இறைவனே, முழுமுதற் கடவுளே, நானும் சாதாரண மக்களை பின்பற்றி பலவிதமான பௌதீக ஆசைகளால் அலைகழிக்கப்பட்டு பாம்புகள் நிறைந்த பால் கிணற்றில் படிப்படியாக விழுந்து கொண்டிருந்தேன். ஆயினும் தங்களது தொண்டரான நாரத முனி கருணையுடன் என்னை சீடனாக ஏற்று இந்த தெய்வீக தலத்தினை அடைவதற்கான வழியை உபதேசித்தார். எனவே அவருக்கு தொண்டாற்றுவதே எனது தலையாய கடமை. அவரது சேவையை என்னால் எவ்வாறு கைவிட இயலும்? ஸ்ரீமத் பாகவதத்தில் 7:9-28 நரசிம்ம தேவரிடம் பிரகலாதர் கூறியது: எம்பெருமானே, ஸ்ரீ கிருஷ்ணரே, எனது நித்திய துணை நீங்கள். உங்களை மறந்து நான் மாயையின் கோரமான பிடியில் சிக்கி பற்பல பிறவிகளாக துன்புற்றுள்ளேன். உங்களை சந்திக்கும் வாய்ப்பு இன்று எனக்கு மீண்டும் கிடைத்ததால் நிச்சயமாக உங்களுடன் இணைவேன். 8. அன்புள்ள நண்பரே, உங்களது உறவில் நான் மீண்டும் பேரானந்தத்தை அனுபவிப்பேன். காலை பொழுதில் வயலிலும் மேய்ச்சல் நிலத்திலும் சுற்றித் திரிவேன். விருந்தாவனத்தின் பற்பல காடுகளில் ஓடித் திரிந்து குதித்து விளையாடிய ஆன்மீக பரவசத்துடன் அந்த பூமியில் உருள வேண்டும். அந்த பொன்னான நாள் என்னாலோ? 9. தீராத ஆவலுடன் உங்களை அழைத்ததால் இன்று உங்களை பற்றிய இந்த ஞாபகம் இனிமையான முறையில் எழுந்துள்ளது. நான் உங்களுடைய நிரந்தரமான சேவகன் என்பதால் உங்களின் தொடர்பிற்காக ஏங்குகின்றேன். கிருஷ்ணரே, வாழ்வில் உங்களை தவிர எனக்கு வேறு கதி இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்தியா கொடுத்திருக்காங்க. This is one of the 2 songs Srila Prabhupada wrote while he was in Jaladuta in 1965. எதுல இருக்கு மாதாஜி இது? நம்ம பாட்டு புக்ல இருக்கு. பாட்டு புக்ல இருக்கு. 26வது பக்கம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண. சரி. உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தேன் மாதாஜி இது இந்த பாட்டு. ஆமா மாதாஜி சொன்னீங்க. நானே வந்து நிறைய உங்களுக்கு ரிவைஸ் பண்ண முடியல, ஆனா சொல்லி கொடுத்தேன். அது மட்டும் ஞாபகம் இருக்கு. ஷட் கோஸ்வாமி அஷ்டகம் இது இல்லையா? அது சட்கோ நல்லா சொல்லி கொடுத்தீங்க மாதாஜி. அது நிறைய வாட்டி பாடணும். இது 1 or 2 டைம்ஸ் சொல்லி கொடுத்துருப்பேன் இல்லையா? கரெக்ட். அமெரிக்கா பயணம் ரொம்ப முக்கியமான ஒரு பாகத்துக்கு வந்திருக்கோம் நம்ம இல்லையா? இதுலதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஆகுறது 1965. ஓகே. ஸோ இங்க அந்த டைரியில ஒரு சிறு குறிப்பு: இன்று கப்பல் மிகவும் சீராக ஓடுகிறது. அப்படின்னா அவர் வந்து கப்பல் போறதை பத்தி அதுல அந்த டைரியில குறிச்சிருக்காரு. அப்படின்னா அந்த பிரயாணத்துல வந்து என்னென்ன நடந்திருக்குன்றத வந்து அந்த டைரியில அவர் வந்து எழுதியிருக்கார். அதுல ஒரு முக்கியமான பாகமா இது எடுத்து உரைக்கப்பட்டிருக்கீங்க. இன்று நான் நன்றாக உணர்கின்றேன். ஸோ அவர் என்ன உணர்றான்? பிருந்தாவனத்துல வந்து என்னுடைய பிரபுக்கள் அப்படின்னா யாருன்னாக்கா ராதா கோவிந்த், ராதா கோபிநாத் இல்லையா, ராதா தாமோதர், இவங்க எல்லாருமே பிரிவு. நிஜமாவே அங்கேயே வாழ்ந்த, அதாவது பிரபுபாதர் ஒரு ரூமை வச்சு ராதா தாமோதர்ல இருந்தாரு. அந்த அறை இன்னும் கூட இருக்கு அந்த ராதா தாமோதர்ல. ஓகே. ஸோ ஒரு புறம் வந்து ஜீவ கோஸ்வாமியுடைய இது இன்னைக்கு நான் யாரையும் படிக்க வைக்கல, நானே அதை படிச்சேன்னா நீங்க படிச்சு மறுபடியும் நான் அதை தான் படிக்க போறேன். தமிழ் தான் டிரான்ஸ்லேஷன். நீங்க எல்லாரும் அதை அப்படியே பார்த்துக்கோங்க. படிச்சு நான் அப்படியே எக்ஸ்பிளனேஷன் பண்ணிட்டு வந்தேன். ஓகேங்களா? ஸோ 2 வேலை கவரேஜ் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணலாம். ஸோ அந்த ராதா தாமோதர் ஆலயத்துல வந்து உங்களுக்கு இந்த என்ட்ரன்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னாக்கா ரைட் சைட்ல திரும்பி உள்ள போகும்பொழுது ஜீவ கோஸ்வாமி இதுவும் ரூப கோஸ்வாமி அவர்களுடைய இது இருக்கு. என்னது, அதாவது சமாதிகள். ஓகே, 2 பேருக்குமே அவங்களுக்கு அந்த வழியாக போகும்பொழுது அதாவது ரைட் சைட்லயே வந்து நம்ம ஷீலா பிரபுபாதருடைய அறை இருக்கு. ஸோ இன்றைக்கு கூட இருக்கு. உள்ள போயிட்டு நமஸ்கரிச்சுட்டு வந்தாங்க. எல்லாருமே தான் போனோம். ஸோ அது மாதிரி அந்த இடத்துலயே அவர் இருந்திருக்காருன்னா இட்ஸ் வெரி வெரி, அதான் பிருந்தாவனத்தை பத்தி நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நமக்கு குவாலிஃபிகேஷன் இல்லை இருக்கிற உண்மை.
ஸோ தகுதியே நமக்கு கிடையாது அந்த அளவுக்கு. ஏன்னா அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நாலேஜ் நமக்கு கிடையாது பிருந்தாவனத்துக்கு. ஸோ பிருந்தாவனமுடைய தெய்வீகமான நிலையை வந்து நாம அந்த நிலைக்கு போனாதான் அதனுடைய தெய்வீக தன்மையை பற்றி இன்னும் ஆழ்ந்து புரிஞ்சுக்க முடியும், பரவச நிலையை அனுபவிக்க முடியும். ஆனா நம்ம ஒரு சாதாரண ஒரு பக்தரா தான் நம்ம போகணும். அதனால அப்படி இருந்தும் கூட அங்க இருக்கக்கூடிய மேன்மையான தன்மை வந்து ஓரளவுக்கு நமக்கு புரிய ஆரம்பிக்குது. ஸோ அந்த ஈடுபாடு அந்த இடத்துலயே வந்து நமக்கு வந்து இன்னொரு முறை வரணும், இன்னொரு முறை போகணும், இன்னொரு முறை தரிசனம் பெறலாம் அப்படிங்கிற அந்த அந்த ஒரு மனசை வந்து பகவான் அந்த இடத்துக்கு போனா கொடுக்குறாரு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நம்ம எப்பயோ ஒரு வாட்டி பக்தியில வந்து வெறும் ஒரு அதாவது ஒரு கடல்ல ஒரு துளி அளவுக்கு கூட கிடையாது நம்ம. அப்படி இருக்கும் பொழுது நமக்கே அந்த ஒரு ஆர்வம் இருக்கும் பொழுது அங்கேயே இருந்த பிரபுபாதருக்கு எப்படி இருக்கும் இல்லையா? எனக்கு ஒரே ஆறுதல் ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தம், அதில் நான் பகவான் சைத்தன்யன் லீலை அமிர்தத்தை ருசிக்கின்றேன் அப்படின்னா சைத்தன்ய சரிதாமிர்தம் வாசிக்கிறாருன்னு அர்த்தம். சோ பகவான் சைத்தன்யரின் கட்டளைப்படி ஸ்ரீ பக்தி சித்தாந்த சரஸ்வதியின் கட்டளை நிறைவேற்றுவதற்காக, ஏன்னா சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்லியிருந்தார், இதெல்லாமே வந்து எல்லாருக்குமே அவர் கிருஷ்ண பிரேமாவை வந்து எல்லாருக்குமே கொடுத்துட்டு போயிட்டார். இந்த இந்த உலகத்திலேயே கொடுத்துட்டு போயிட்டார். எர்த்லி பிளானட்ல வந்து எல்லாருக்குமே இது உண்டு, அவருடைய அருள் உண்டு. ஆனா அதை வந்து பரம்பரா சிஸ்டம்ல இருந்து எடுத்துட்டு வர்றதுக்கு வந்து கண்டிப்பா தேவை. அப்பதான் அந்த தொடர்பு வந்து நம்மளால கரெக்டா ஏற்படுத்த முடியும். இப்ப நம்ம எல்லாருமே ஷீலா பிரபுபாதர் மூலியமா தான் இந்த இயக்கத்துல வந்து நாம கனெக்டிவிட்டி. இப்ப நம்ம தீட்சை பெற்ற பிறகு நம்ம குரு மகாராஜுடைய அவர் மூலியமா அடுத்து ஷீலா பிரபுபாதர் அப்படியே நம்ம போகும்போது சைத்தன்ய மகாபிரபுவோட நமக்கு வந்து அந்த லைனேஜ் வந்து நமக்கு வருது இல்லையா? சோ அப்படி பக்தி சித்தாந்த சரஸ்வதி வந்து யாருடைய குரு? அதாவது நம்ம ஷீல பிரபுபாதருடைய குரு மகாராஜ் இல்லையா? நிறைவேற்றுவதற்காக நான் பாரத பூமியை விட்டு வெளியேறினேன். சோ அதாவது வெளியில கிளம்பியாச்சு. இவர் எனக்கு எந்த தகுதியும் இல்லை பீங் அந்த அளவுக்கு இந்த நிலை இதை வந்து உணர்ந்துதான் அவர் எழுதியிருக்கார். ஃபீல்ஸ், அதுதான் ஹியூமிலியேஷன் சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தர் எவ்வளவு மேன்மையான நிலையில போனாலும் கூட தான் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து ஏற்படுத்துறது எப்படி எதனால ஏற்படுத்தும்னா, நமக்கு மேல படைத்த ஆண்டவன் அவருடைய கட்டளை என்னவோ அதுதான் நாம நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். இது அநேக இடங்கள்ல நம்ம பகவத்கீதையிலுமே நம்ம வந்து பகவான் சொல்ல அர்ஜுனருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். வெறும் நிமித்த மாத்திரம் நீ செயல்படு அர்ஜுனான்னு சொல்லிட்டு பகவான் சொல்றதை கேட்டிருக்கோம். சோ அந்த உணர்வு வந்து எப்படி இங்க வந்து ஸ்ரீல பிரபுபாதர் வந்து அதை எழுதியிருக்காருன்னாக்கா, தான் ஒன்றுமே கிடையாது, இங்கே நான் ஒண்ணுமே பண்ணல அப்படிங்கிறது, தனக்கு எந்த தகுதியுமே கிடையாது, எல்லாம் இறைவனுடைய குருனுடைய அருளினால் தான் நம்ம இதை வந்து பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத வந்து அவரால் உணர்ந்தறிந்து அதுல வந்து எழுத முடிஞ்சது. ஆனால் அவரது தெய்வீக அருளின் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக மட்டுமே ஆபத்தை எடுத்துள்ளேன். ஏன்னா அவ்வளவு சுலபமான காரியமே கிடையாது இல்லையா? ஸ்ரீல பிரபுபாதர் எடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த காரியம் வந்து அவ்வளவு சுலபமானது கிடையாது. பிருந்தாவன் என்ற இடத்தில் இருந்து வெகு தொலைவில் நான் அவர்களின் கருணையை முழுமையாக நம்பி இருக்கின்றேன். டோட்டல் டிபெண்டன்ட் ஆன் த மர்சி ஆஃப் த லார்ட் இல்லையா? அதாவது ராதா தாமோதர், ராதா கோபிநாத், ராதா கோவிந்த் இவங்களுடைய அருளுக்காக மட்டும்தான், அவங்களுடைய அருளால, குரு மகாராஜுடைய அருளால தான் என்னால இதை வந்து செயல்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரே இதை நம்பிக்கை கொண்டுதான் அவர் இருக்கிறதா இந்த டைரியில வந்து இது வந்து ஹைலைட்டட் போர்ஷன், அதாவது ரொம்ப முக்கியமான ஒரு இதுவா அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறத எடுத்து போட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஜலதூதா என்பது சிந்தியா அதாவது இந்த கம்பெனி இல்லையா, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அந்த மாதிரி வந்து சிந்தியா கம்பெனி என்பது ஒரு கப்பல் கம்பெனி. ஓகே, அது வந்து நீராவி வழி செலுத்துதல் அப்படின்னா ஸ்டீம் என்ஜின் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸ்டீம் என்ஜின் வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்கேயாவது ஹீட் ப்ரொடியூஸ் ஆகி அதனால வந்து வரக்கூடிய அந்த வெப்பத்தினால ஏற்படக்கூடிய எலக்ட்ரிக்கல் இல்லையா எனர்ஜியை வச்சு வந்து அந்த கப்பல் வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும். சப்ளை வந்து எங்க வந்து ப்ரொடியூஸ் ஆகும்னாக்கா எத்தனையோ விதத்துல வந்து நம்ம அதாவது மின்சாரத்தை வந்து தயாரிக்கிறாங்க இல்லையா? ஹைட்ராலிக் மெத்தட் பிரகாரம் மின்சாரம் இல்லையா, டேம்ல இருந்து மின்சாரம் எடுக்கிறது இல்லையா, நிலக்கரியிலிருந்து மின்சாரம் எடுக்கிறது, இப்படி உற்பத்தி. இப்ப சோலார் எனர்ஜில இருந்து மின்சாரம் எடுக்கிறோம் நம்ம இல்லையா? அது போல நீராவி ஸ்டீம் இதுல இருந்து வரக்கூடிய அந்த மின்சாரத்தை கொண்டு அந்த கப்பல் வந்து இயங்கின்னு இருக்கு. சோ அப்படி இந்த சிந்தியா நீராவி வழி செல்லுதல் நிறுவனத்தின் வழக்கமான சரக்கு கப்பல் அது.
அதில் வந்து ஒரு முன்னாடி அதாவது சில பேர் உட்கார்றதுக்கு மட்டும், பயணிகளா உட்கார்றதுக்கு ஒரு இடம். அதுல ஃபர்ஸ்ட் ஒரு பயணிகள் கேபின் உள்ளது. 1965 ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் கல்கத்தாவிலிருந்து நியூயார்க்குக்கு வந்து சென்ற பயணத்தின் போது அந்த கேபினில் அபய சரணாரவிந்த பக்தி வேதாந்த சுவாமி இருந்தார். அவர் 69 வயதுடையவர் என்றும் உணவுடன் கூடிய இலவச டிக்கெட்டை கப்பலில் ஏற்றி செல்லப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 13 வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு கேப்டன் அருண் பாண்டியாவின் தலைமையில் ஜலதூதா புறப்பட்டது. சோ அந்த கேப்டன் பேர் என்ன? அருண் பாண்டியா. அவரது மனைவியும் அதில் இருந்தார். ஸ்ரீல பிரபுபாதர் தனது நாட்குறிப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார்: இந்த அறை மிகவும் வசதியானது. இந்த அனைத்து ஏற்பாடுகளும் சுமதி மொராஜிக்கு அறிவூட்டியதற்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு நன்றி. நான் மிகவும் வசதியாக இருக்கிறேன். ஆனால் 14ஆம் தேதி அவர் அறிவித்தார்: கடல் நோய், தலை சுற்றல், வாந்தி, வங்காள விரிகுடா, கனமழை, அதிக நோய். அதாவது நம்ம அந்த கப்பல்ல வேலை செய்யறவங்களுக்கு என்னன்னா, ஆல்ரெடி கப்பல்ல போய் இருக்கக்கூடிய அந்த பாடி அட்ஜஸ்ட்மெண்ட். நம்ம கூட இப்போ ஒரு ஊர்ல இருந்துட்டு இன்னொரு ஊருக்கு போனோம்னா இமீடியட்டா அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு பாடி அட்ஜஸ்ட் ஆகாது. இப்ப நம்ம எங்கேயோ டூர் கூட போயிட்டு வந்த உடனே நாம அந்த அந்த இடத்துல சுத்திட்டு வந்த அந்த அலைச்சல் இல்லையா, இதெல்லாமே பாடி வந்து கேரி ஃபார்வர்ட் ஆகி ஒரு வாரம் வந்து நம்ம வந்து நார்மல் ஆகிறதுக்கு வந்து ஏற்படும் இல்லையா. அது போலதான் நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பிரயாணிக்கும் பொழுது அந்த புது இடத்துல போய் நாம செட்டில் ஆகிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான காரியம். ஸோ கேப்டன் அவரை கரைக்கு அழைத்து சென்றார். அவர் கொழும்பை காரில் சுற்றி பயணம் செய்தார். பின்னர் கப்பல் இந்தியாவின் மேற்கு கடற்கரையில் உள்ள கொச்சியை நோக்கி சென்றது. கிருஷ்ணர் தோன்றிய நாளான ஜென்மாஷ்டமி அந்த ஆண்டு ஆகஸ்ட் 20ஆம் தேதி பிரபுபாதா ஹரே கிருஷ்ணா. பிரபுபாதா கிருஷ்ணரின் தத்துவத்தை பற்றி குழுவினருடன் பேச வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டார். மேலும் அவர் தானே சமைத்த பிரசாதத்தை விநியோகித்தார். ஆகஸ்ட் 21 அவரது 69வது, ஏன்னா நெக்ஸ்ட் டே ஜென்மாஷ்டமி ஆன பிறகு நெக்ஸ்ட் டே அவர் பிறந்ததுனால எப்பவுமே ஜென்மாஷ்டமி கொண்டாடின பிறகு நெக்ஸ்ட் டே பிரபுபாதருடைய வியாச பூஜையும் இருக்கும். ஓகே, ஸோ அதுதான் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. கடலில் சங்கு இல்லாமல் கொண்டாடப்பட்டது. அதே நாளில் கப்பல் கொச்சியை அடைந்ததும் மேலும் பம்பாயிலிருந்து அனுப்பப்பட்ட ஸ்ரீல பிரபுபாதாவின் ஸ்ரீமத் பாகவத தொகுதிகளின் பெட்டிகள் கப்பலில் ஏற்றப்பட்டன. ஸோ இதெல்லாமே ஒரு ஸ்டோரி மாதிரியே போயிட்டே இருக்கு, படிச்சுட்டு அப்படியே பார்க்கலாம். 23ஆவது நாள் கப்பல் செங்கடலுக்கு சென்று விட்டது. ரெட் சி இல்லையா, செங்கடல்னா ரெட் சி என்று ஒரு ஏரியா. அங்கு ஸ்ரீல பிரபுபாதர் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டார். அவர் தனது நாட்குறிப்பில் மழை, கடல் நோய், தலை சுற்றல், தலைவலி, பசியின்மை, வாந்தி இந்த அறிகுறிகள் வந்து இருந்தது. ஆனால் அது கடல் நோயை விட அதிகமாக இருந்தது. அவரது மார்பில் உள்ள வலிகள் எந்த நேரத்திலும் இறந்து விடுவார் என அவரை நினைக்க வைத்தன. 2 நாட்களில் அவருக்கு 2 மாரடைப்பு ஏற்பட்டது. அவர் சிரமத்தை பொறுத்து கொண்டார். தனது பணியின் நோக்கத்தை பற்றி தியானித்தார். ஆனால் 2 நாட்கள் இது போன்ற வன்முறை தாக்குதலுக்கு பிறகு மற்றொரு தாக்குதல் நடந்தால் அவர் நிச்சயமாக உயிர் பிழைக்க மாட்டார் என்று நினைத்தார். அப்படின்னா அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததை பத்தி இந்த இடத்துல 2 ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு சொல்லியிருக்கு. இன்னொரு வாட்டி வந்தா, 3ஆவது வாட்டி வந்தா தான் தாங்க முடியாதுன்றத வந்து அவர் வந்து அவரே ஃபீல் பண்றார். 2ஆம் நாள் இரவு பிரபுபாதர் ஒரு கனவு கண்டார். பகவான் கிருஷ்ணர் தனது பல வடிவங்களில் படகில் படகோட்டி கொண்டிருந்தார். அவர் பிரபுபாதரிடம் தான் பயப்பட வேண்டாம், ஆனால் உடன் வர வேண்டும் என்று கூறினார். பிரபுபாதர் கிருஷ்ணரின் பாதுகாப்பில் உறுதியாக இருந்தார். மேலும் வன்முறை தாக்குதல்கள் மீண்டும் நிகழவில்லை. அப்படின்னா இந்த அவருக்கு அங்க ஏற்பட்ட அந்த உடல் பாதிப்பு அதாவது மீண்டும் வரல அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. செப்டம்பர் 1ஆம் தேதி சூயஸ் கால்வாயில் நுழைந்த ஜலதூதா 2ஆவது நாளில் போர்ட் டைசில் நின்றது. ஸ்ரீல பிரபுபாதா கேப்டனுடன் நகரத்துக்கு சென்று அதை விரும்புவதாக கூறினார். 6ஆவது வயதில் அவர் தனது நோயிலிருந்து சிறிது குணமடைந்து 6ஆவது வயதிலா 2 வாரங்களில் முதல் முறையாக மீண்டும் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தார். தனக்கென கிச்சாரி மற்றும் பூரிகளை, அது கச்சோரி ஆக்சுவலி, அது பூரிகளை சமைத்தார். தனது வலிமை
சிறிதாக புதுப்பிக்கப்படுவதாக அவர் தனது நாட்குறிப்பில் குறிப்பிட்டிருக்கார். அப்படின்னா அதாவது சூயஸ் கால்வாய் அதுவும் நம்ம படிச்சிருக்கோம் ஜியாகிரபில இல்லையா. அதுக்கப்புறம் அதெல்லாம் கடந்து செல்லும் பொழுது அவர் கொஞ்சம் அவர் ரெக்கவரி ஆகுற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்தது. ஏன்னா கிருஷ்ணர் தான் ஆல்ரெடி சொல்லியிருக்காருல்ல, நான் இருக்கேன், பயப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு அதை ரொம்ப ஸ்ட்ராங்கா அவர் எடுத்துக்கிறார். என்னை விட்டு நீங்க போகக்கூடாது அப்படிங்கறத அதை கொண்டு அவர் மனசை திடப்படுத்திக் கொள்கிறார். வியாழக்கிழமை 9ஆம் தேதி அன்று பிற்பகல் 4 மணி வரை நாங்கள் 24 மணி நேரம் அட்லாண்டிக் பெருங்கடல் கடந்து விட்டோம். நாள் முழுவதும் தெளிவாக கிட்டத்தட்ட சீராக இருந்தது. நான் எனது உணவை தவறாமல் உட்கொள்கிறேன். இதெல்லாம் அவர் டெய்ரியில எழுதியிருக்கார். போராடுவதற்கு கொஞ்சம் வலிமை பெற்றுள்ளேன். அப்படின்னா உடல் உபாதைகளை அவர் எதிர்கொள்ளணும் இப்போ இல்லையா. அதற்கான ஒரு ஸ்ட்ரென்த் அவருக்கு வந்திருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. கப்பலில் லேசான பிடிப்பும் உள்ளது, எனக்கு லேசான தலைவலியும் உள்ளது. ஆனால் நான் போராடுகிறேன். வாழ்க்கையில் அமிர்தம் ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தமும் ஆகும். இது எனது அனைத்து உயிர் சக்திக்கும் மூலமாகும். உண்மையிலே நம்ம ஆன்மீக சம்பந்தப்பட்ட செயல்கள் ஈடுபடும் போது நமக்கு நிறையவே எனர்ஜி வரும். ஓகே, எந்த சேவையிலுமே ஈடுபட்டாலுமே நமக்கு இறைவரை தரிசனம் பெறதும் சரி இல்லையா, அவருக்கு ஏதாவது நம்ம நைவேத்தியமோ என்ன செயல், அவருடைய புஸ்தகங்களை வாசிக்கிறது, குரு மகாராஜுடைய புஸ்தகங்களை வாசிக்கிறது, இப்படி நம்ம செய்ய அதாவது இறைவனுடைய லீலைகளை பற்றி பேசுவது, இறைவனுடைய செயல்பாடுகளை பற்றி தெரிஞ்சுக்க முயற்சி செய்யறது, பாடல்கள் இல்லையா, கீர்த்தனங்கள் பண்றது, இது எல்லாமே நமக்கு அதீத பலத்தை கொடுக்க வல்லது. இங்க நம்ம ஸ்ரீல பிரபுபாதருக்கு சைத்தன்ய சரிதாமிர்தம் அவ்வாறு ஊக்குவித்ததாக அவர் தன்னுடைய நாட்குறிப்புல சொல்லியிருக்கார். வெள்ளிக்கிழமை செப்டம்பர் 10. இன்று கப்பல் மிகவும் சீராக செல்கிறது. நான் நன்றாக உணர்கிறேன். ஆனால் ஸ்ரீ பிருந்தாவன் மற்றும் என் பிரபுக்கள் கோவிந்தா, கோபிநாத, ராதா, தாமோதர் ஆகியோருடன் பிரிவை உணர்கிறேன். இதுதான் அங்க மேல சொன்னது இல்லையா. ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரதம் மட்டுமே ஒரே ஆறுதல். அதில் நான் பகவான் சைத்தன்யன் லீலைகளை அமிர்தத்தை ருசிக்கிறேன். அதை படிச்சு பகவான் சைத்தன்யன் கட்டளைப்படி ஸ்ரீ பக்தி சித்தாந்த சரதுவின் கட்டளை நிறைவேற்றுவதற்காக நான் பாரதி பூமியை விட்டு வெளியேறினேன். எனக்கு எந்த தகுதியும் இல்லை. ஃபர்ஸ்ட் நாம படிச்சோம் இல்லையா, அதேதான் அது. ஆனால் அவர் தெய்வீக அருளின் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக மட்டும் ஆபத்தை எடுத்துள்ளேன். பிருந்தாவன் என்ற இடத்திலிருந்து வெகு தொலைவில் நான் அவர்களின் கருணையை முழுமையாக நம்பி இருக்கின்றேன். இதுல இருந்து என்ன தெரியுது, அந்த வார்த்தையில இஸ் டோட்டலி சரண்டர்ட் அப்படிங்கறத நாம தெரிஞ்சுக்கணும். பயணத்தின் போது ஸ்ரீல பிரபுபாதர் சில சமயங்களில் கப்பலின் தண்டவாளத்தில் நின்று சமுதிரத்தையும் வானத்தையும் பார்த்து சைத்தன்ய சரிதாமிரதை, பிருந்தாவன தாமரை பற்றியும் மேற்கில் பிரசங்கம் செய்ய செல்லும் தனது ஆன்மீக குருவின் கட்டளையும் பற்றியும் சிந்திப்பார். ஸ்ரீல பிரபுபாதர் ஒரு புத்திசாலி மற்றும் கற்றறிந்த பெண்மணி என்று கருதிய கேப்டனின் மனைவி திருமதி பாண்டியா ஸ்ரீல பிரபுபாதரின் எதிர்காலத்தை முன்னரே அறிவித்தார். அவர் உடல்நல குறைவால் அந்த நெருக்கடியை தாண்டி சென்றால் அது பகவான் கிருஷ்ணர் நல்லெண்ணத்தை குறிக்கும் என்று அவர் கூறினார் இல்லையா. அதாவது அவங்களுடைய வைஃப் அவ்வளோ இன்டெலிஜென்ட்டா இருந்திருக்காங்க. இவ்வளோ 2 மாரடைப்பையுமே தாண்டி சென்றிருக்காருன்னா அது இறைவனுடைய அருள் இருந்தா மட்டும்தான் நடக்கும். அப்படிங்கிறத அவங்க சொன்னதை கேட்டு அதை நினைவு கூறுகிறார். 1965ஆம் ஆண்டு ஜலதூத கடல் பயணம் அமைதியாக இருந்தது. தனது முழு வாழ்க்கையிலும் இவ்வளவு அமைதியான அட்லாண்டிக் கடலை ஒருபொழுதும் பார்த்ததில்லை என்று கேப்டன் கூறினார். அப்படின்னா அது எல்லாமே கிருஷ்ணருடைய கருணை, அந்த அமைதி கிருஷ்ணரின் கருணை என்று பிரபுபாதர் பதிலளித்தார். மேலும் இது போன்ற மற்றொரு கடலை அவர்கள் மீண்டும் கடக்க முடியும் என்பதற்காக பிரபுபாதரை அவர்களுடன் திரும்பி வருமாறு திருமதி பாண்டியா கேட்டார். ஸ்ரீல பிரபுபாதர் தனது நாட்குறிப்பில் அட்லாண்டிக் அதன் வழக்கமான முகத்தை காட்டியிருந்தால் ஒருவேளை நான் இறந்திருப்பேன், ஆனால் பகவான் கிருஷ்ணர் கப்பலை கட்டுப்படுத்தி விட்டார் என்று எழுதினார். ஏன்னா ஆல்ரெடி கனவுல பகவான் சொல்லியிருக்கார் இல்லையா. அதனால அந்த அட்லாண்டிக் கடலை பாஸ் பண்றது அவ்வளவு ஈஸியா இருந்தது. திரும்பி வர்றதுக்கு அவங்களுக்கு மீண்டும் இவரை அழைச்சிருக்காங்க இல்லையா, அது சுலபமா கடந்துடலான்ட்டு. இறைவனுடைய கருணை பெற்றவர்களுடைய அவங்க இருந்தாலே நமக்கு எவ்வளவு மகத்துவம் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். செப்டம்பர் 13 அன்று பிரபுபாதா தனது நாட்குறிப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். பயணத்தின் 32வது நாள் சமைத்த கிச்சடி இது சுவையாக தோன்றியது. அதனால் நான் சிறிது உணவை எடுத்துக்கொள்ள முடிந்தது. இன்று என் தோழரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் எனது மனதை வெளிப்படுத்தியுள்ளேன். இது தொடர்பாக நான் உருவாக்கிய ஒரு பெங்காலி கவிதை உள்ளது. அந்த
கவிதை பகவான் கிருஷ்ணருக்கு ஒரு பிரார்த்தனை. மேலும் இது பிரபுபாதர் தன் ஆன்மீக குருவின் சார்பாக மேற்கொண்ட பயன் பயன் பணியில் அவர் கொண்டிருந்த பக்தி நம்பிக்கையாகையால் நிறைந்துள்ளது. தொடக்க சரங்கள் ஆங்கில மொழிபெயர்ப்பு. நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன், ஓ சகோதரர்களே, ஸ்ரீமதி ராதாராணி உங்களிடம் மகிழ்ச்சி அடையும் பொழுது நீங்கள் முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரிடம் நற்பேறு பெறுவீர்கள். ஸோ இதுதான் இப்போ நம்ம பாடின அந்த பாட்டு. ஓகே, இதை நான் ஸ்கிப் பண்றேன் நான். ஓகே, ஆல்ரெடி இப்பதான் மாதாஜி தமிழ்ல படிச்சாங்க, அதனால நம்ம அதை விடலாம். கவிதை முடிகிறது. இன்று உங்களை பற்றி நினைவு எனக்கு மிகவும் இனிமையாக வந்தது. எனக்கு மிகுந்த ஏக்கம் இருப்பதால் நான் உங்களை அழைத்தேன். நான் உங்கள் நித்திய வேலைக்காரன், எனவே உங்கள் தொடர்பை நான் மிகவும் விரும்புகிறேன். ஓ பகவான் கிருஷ்ணரே, உங்களை தவிர வேறு எந்த வெற்றியும் இல்லை அப்படின்னா அவர் இனிமே அதாவது அவருடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி போயின்னு இருக்கு, தன்னுடைய குரு கொடுத்த வார்த்தை இல்லையா செயல்படுத்தணும். அதுக்கு கிருஷ்ணருடைய அருள் இருந்தாதான் முடியும். ஆல்ரெடி கிருஷ்ணர் தன்னோடு தான் இருக்கார், தனக்கு ரட்சணை கொடுத்துட்டு இருக்கார் அப்படிங்கிறத உணர்ந்தவர் தன்னுடைய நிலைமையை பற்றி அவ்வளவு அழகா அந்த கவிதையில சொல்லியிருக்கார் இல்லையா. நம்ம கிருஷ்ண தவ புண்ணியஹாபே பாய் இல்லையா. அந்த பாடல் இப்பதான் நான் உங்களுக்கு பாடினேன். ரொம்ப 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 அற்புதமான பாடல் அது. அது இன்னும் நிறைய வாட்டி கேட்கணும்னு தோணக்கூடிய பாடல் தான் அது. மொழி ஒரு நமக்கு ஒரு தடையே கிடையாது இல்லையா. நமக்கு வங்காளம் தெரியாது, நமக்கு அந்த பாடலே வங்காளத்துலதான் இருக்குது. அந்த ஆனா சில வரிகள் அந்த கடைசியில அந்நிய கதி நாய் இல்லையா, அதாவது வேற எந்த கதியுமே நமக்கு கிடையாது. அது பிரபுபாதருக்கு மாத்திரம் கிடையாது, எல்லா ஜீவன்களுக்குமே அவ்வளவுதான். இறைவன் இல்லை என்றால் நமக்கு வேற எந்த கதியுமே கிடையாது இந்த இடத்துல. அவருடைய அருள் இல்லாம நாம ஒரே ஒரு குடும்ப கூட நம்மளால அசைக்க முடியாது. அதை நாம் நன்னா புரிஞ்சுக்கணும். தேதி, வானிலை மற்றும் அவரது உடல்நிலை ஆகியவற்றை அவர் குறிப்பிட்ட அதே நேரடியான உண்மை வழியில் அவர் இப்பொழுது தனது தோழரான கிருஷ்ணரை சார்ந்திருப்பதையும் கிருஷ்ணரிடமிருந்து பிரிந்த பரவசத்தில் மூழ்கியிருப்பதையும் விவரித்தார். அதாவது ஃபீலிங்ஸ் ஆஃப் செப்பரேஷன் இல்லையா. சோ விப்ரலம்பா இதுல இருக்கார் அப்படிங்கறத இந்த இடத்துல தெளிவுபடுத்தப்படுகிறது. ஆன்மீக குருவிற்கும் சீடருக்கும் இடையிலான உறவை அவர் விவரித்தார். மேலும் அவர் தனது சொந்த ஆன்மீக குருவான ஸ்ரீமத் பக்தி சித்தாந்த சாரஸ்வதியை புகழ்ந்தார். ஸோ குருவை எப்பவுமே நம்ம குளோரிஃபை பண்ணணும். ஏன்னா குரு தான் நமக்கு இறைவனோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதே இல்லையா. ஸோ அவருடைய துணை இல்லைன்னா நமக்கு அந்த சம்பந்தம் என்பது கிடையாது. அதனால பர்ஃபெக்ட் சம்பந்தம் குருவின் மூலியமா தான் கிடைக்கும். ஸோ அதனால அவரை நினைவு கூர்ந்து அவருடைய குளோரிஃபிகேஷன் எல்லாமே சொல்ல ஆரம்பிக்கிறார். அதாவது அவர் டெய்லியிலிருந்து சிலதெல்லாம் எடுத்ததை இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அவரது வலுவான விருப்பத்தால் பகவான் கௌரங்கரின் புனித நாமம் மேற்கத்திய உலகின் அனைத்து நாடுகளிலும் பரவும். ஏன்னா அவருடைய குருதான் சொன்னார், நீ போய் வெளிநாட்டுல போயிட்டு பரப்பு, பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாமே இந்த சங்கீர்த்தனத்தை நீ எடுத்துட்டு போகணும். சங்கீர்த்தனம் யாரு கொண்டது? சைத்தன்யர் தான் கொண்டு வந்தார் இல்லையா, மகாபிரபு தான் கொண்டு வந்தார். அவருடைய புகழை நீ பரப்பணும் அப்படிங்கிறது தான் தன்னுடைய குரு அவர்கிட்ட கட்டளை. உலகளாவிய கிருஷ்ண உணர்வின் இந்த பணியை நிறைவேற்ற தனது ஆன்மீக குரு தனக்கு கட்டளையிட்டதாக அவர் தெளிவாக கூறினார். மேலும் அவர் தகுதியற்றவராக உணர்ந்ததால் அவர் கிருஷ்ணரிடம் வலிமை பிரார்த்தனை செய்தார். உண்மை இன்டென்ஸ் நிறைய வாட்டி நாம எல்லாரும் கூட நினைப்போம் இல்லையா, இது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒன்று. உண்மையிலேயே நாம ப்ரே பண்ணா கிருஷ்ணன் நம்மளை காப்பாத்துவாரா அப்படின்ற சில சமயங்கள சந்தர்ப்பங்களை நமக்கு அந்த அளவுக்கு நம்முடைய பிரேயர்ஸ் அந்த அளவுக்கு மேன்மையானதா, நம்ம அந்த அளவுக்கு தகுதி படைச்சவங்களா, இப்படி எல்லாம் நமக்கு தோணும் இல்லையா. கண்டிப்பா தோணும். நம்ம எவ்வளவு சங்கடத்துல இருப்போம், ஆர் வி குவாலிஃபைட், பிரார்த்தனை பண்றதுக்கு கூட நமக்கு தகுதி இருக்கா அப்படிங்கிற ஏன்னா ஒரு சில சமயங்கள்ல நாம பிரசங்கங்கள் கேட்கும் பொழுதும் சீனியர் டிவோட்டிஸ் எல்லாம் பேசக்கூடிய அந்த இதெல்லாமே நம்ம கேட்கும் பொழுது நாம ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கறத நம்ம நம்ம வெரி வெரி லோ. ஓகே, சோ அந்த நம்ம இந்த நல்ல இந்த சீனியர் டிவோட்டிஸ், குரு மகாராஜஸ் அந்த மாதிரி எல்லாம் இருக்கோம். இப்ப ராதாநாத் சுவாமி இருக்காரு, கோபால் கிருஷ்ண அவரும் இருந்தாரு இல்லையா. அவரும் இந்த ஐ திங்க் போன வருஷம் தான் அவர் இந்த உலகத்துல இருந்து நீந்தார் இல்லையா. ஸோ அது மாதிரி பிரபுபாதருடைய டைரக்ட் டிசைபிள்ஸ் அவங்களுடைய செஷன்ஸ் எல்லாம் நம்ம கேட்கும் பொழுது நம்ம ஒண்ணுமே கிடையாது, அதாவது நத்திங் அப்படிங்கிற அந்த உணர்வு நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். நீங்க ஜஸ்ட்
நீங்க ஒரு யூடியூப்லயே வந்து அருகதையே இல்லைன்னு தோணும் மாதாஜி. அப்படின்னா நம்ம ஒண்ணுமே கிடையாது, வேஸ்ட் அப்படிங்கிற ஒரு மனசு வந்துரும் இல்லையா? ஆனா அது அந்த மாதிரி ஒரு இது வந்து யாருக்கு வந்திருக்கு? பிரபுபாதருக்கே வந்திருக்கு. அவருக்கே வந்திருக்குன்னா நாமெல்லாம் எப்படி? அக்கௌண்டபிளே கிடையாது நம்ம, இல்லையா? சோ அப்படி இறைவன்ட்ட நம்ம வந்து யாசிக்கிறதுக்கு கூட தகுதி இருக்கா அப்படிங்கிறது வந்து உண்டு. இந்த இந்த இது வந்து நம்ம நிறைய நிறைய இடத்துல நமக்கு உண்டு. ஆர் வி ரியலி குவாலிஃபைட், இல்லையா? இறைவன்ட்ட நம்ம வந்து அவர்கிட்ட பிரார்த்தனை செய்து இதை பெறுவதற்கு கூட நமக்கு தகுதி இருக்கா அப்படிங்கிற அந்த உணர்வு கண்டிப்பா வரும் நம்ம எல்லாருக்குமே. கடைசி வசனங்கள் ஸ்ரீல பிரபுபாதர், ஆனா அவர் செய்யறது எதுக்கு? பொது பணிக்கு. நாம நம்முடைய கஷ்டகாலங்களுக்கு நம்ம யோசிப்போம் இல்லையா? கிருஷ்ணருக்கு இடையிலான நேரடி உறவை பற்றி எதிர்பாராத ரகசியமான பார்வையை அளிக்கின்றன, இல்லையா? சோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுனாக்கா, பிரபுபாதருக்கும் கிருஷ்ணருக்கும் இடையிலான நேரடி உறவை பற்றி எதிர்பாராத ரகசியமான பார்வை அளிக்கிறது. அப்படின்னா அவங்களுக்கு ஆல்ரெடி இந்த ரிலேஷன்ஷிப் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு இல்லையா? இறைவனோட அவருக்கு கிருஷ்ண ஆகர்ஷணி அந்த நிலையில தான் இருக்காரு அவர். பிரபுபாதர் கிருஷ்ணர் தனது அன்பான நண்பராக அழைத்து மீண்டும் பிரஜ வயல்களில் சுற்றி திரியும் மகிழ்ச்சிக்காக ஏங்கினார். ஸோ மீண்டும் அந்த பிருந்தாவனத்திற்கு, இல்லையா? கிருஷ்ணரை பற்றி இந்த நினைவு இறைவனுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற மிகுந்த விருப்பத்தின் காரணமாக வந்தது என்று அவர் எழுதினார். ஸோ ஈவன் நாமெல்லாம் கூட வந்து போயிட்டு வந்தோம், நம்ம ஒண்ணுமே கிடையாது, நம்மளை கம்பேர் பண்ணிக்கவே வேண்டாம். ஆனாலும் அந்த சேவையில ஈடுபட்ட போது நம்ம மனசு ரொம்ப நெகிழ்வா இருந்தது, இல்லையா? அங்க இருக்கக்கூடிய ஆலயங்கள் எல்லாம் நம்ம சுத்தி பார்த்தப்போ நமக்கு ஈவன் கோவர்தனகிரி வலம் வந்ததே தெரியல. இருக்கிற உண்மை அதுதான். எல்லா பக்தர்களுடைய மனநிலையுமே இதுதான். என்னதான் நம்ம நிதானமாக போனா கூட அந்த காலையில 4 மணிக்கு ஆரம்பிச்சு சாயந்தரம் 4 மணி வரைக்குமே நம்ம 12 மணி நேரம் வாக்கிங் பண்ணியிருக்கோம். எப்படியும் ஒரு 25 கிலோமீட்டர் கண்டிப்பா இருக்கும் அது. ஸோ 25 கிலோமீட்டர்ஸ் பிளஸ் இருக்குமே தவிர குறைவு இருக்காது. ஸோ அப்படி அந்த அத்தனை தூரம் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா நடந்திருந்தா சீக்கிரமாவே போயிருக்கலாம். ஆனா வெயில்னால மத்தியானத்துக்கு மேல கொஞ்சம் அந்த அளவுக்கு இது கிடையாது. வெயில்னால வந்து நம்மளால அவ்வளவு ஃபாஸ்டா போக முடியல. ஸோ இப்படி இங்க கிருஷ்ணரை வந்து தன்னுடைய அதாவது சாக்கிய ரசத்துல இருந்து பாக்குறாருங்க, இல்லையா? அன்பான நண்பராக அழைத்து மீண்டும் அந்த பிரஜபூமியில இருக்கக்கூடிய அந்த வயல்கள்ல போய் அவர் வந்து சுற்றி திரிய முடியுமா அப்படிங்கிற அந்த ஏக்கம். ஸோ அந்த விப்ரலம்ப பாவத்தை வந்து இந்த இடத்துல வந்து எடுத்துட்டு வரார். ஸோ ஸ்ரீல பிரபுபாதர் மிகுந்த சிரமத்தை அனுபவித்து வந்தார். அவர் ஒரு மாத கப்பலில் இருந்தார். மாரடைப்பு மற்றும் மீண்டும் மீண்டும் கடல் நோயால் பாதிக்கப்பட்டார். மேலும் அவர் இந்த சிரமங்களிலும் மீண்டாலும் அமெரிக்காவுக்கு அவர் வருவது சந்தேகத்திற்கிடமின்றி இன்னும் பல சிரமங்களை கொண்டு வரும். அங்க யாருமே தெரியாதுல்ல, எங்க போய் தங்குறது, இல்லையா? அது எல்லாமே இருக்கு அவருக்கு. அந்த சிரமங்கள் எல்லாமே அவர் பார்க்கணும். அவர் மேலும் ஆனால் அவர் தனது ஆன்மீக குரு விருப்பத்தை நினைவில் வைத்துக் கொண்டு சைத்தன்ய சரித்தாமிரதத்தை படித்ததன் மூலம் வலிமை பெற்று பகவான் கிருஷ்ணரிடம் தனது பிரார்த்தனையில் தனது மனதை வெளிப்படுத்தியதால் பிரபுபாதர் நம்பிக்கையுடன் இருந்தார், இல்லையா? கிருஷ்ணரிடத்துல தன்னுடைய பிரார்த்தனை, நீங்க கண்டிப்பா என்னை விட்டு போக கூடாது, இல்லையா? அந்த கனவுலயே அவர் சொல்றார். அதனால அந்த மாதிரி கல்கத்தாவிலிருந்து 35 நாள் பயணத்திற்கு பிறகு 35 நாள் ஜலதூதா கப்பல் வந்து செப்டம்பர் 17, 1965 அன்று காலை 5:30 மணிக்கு போஸ்டன் காமன்வெல்த் கப்பல் தளத்தை அடைந்து போஸ்டன் தான் அவர் ரீச் ஆனது. கப்பல் நியூயார்க் நகரத்திற்கு செல்வதற்கு முன்பு போஸ்டனில் சிறிது நேரம் இருந்தது. ஸ்ரீல பிரபுபாதா அமெரிக்காவில் பார்த்த முதல் விஷயங்களில் ஒரு கப்பல் முனை கிடங்கில் வரையப்பட்ட A&P எழுத்துக்கள் இருந்தன. சாம்பல் நிற கடற்கரை விடியல் துறைமுகத்தில் கப்பல்களையும் இறால் ஸ்டாண்டுகளையும் மற்றும் மந்தமான கட்டிடங்கள் கூட்டத்தையும் தூரத்தில் உயர்ந்த பாஸ்டன் வானிலையையும் வெளிப்படுத்தியது. ஸோ அங்க இருக்கக்கூடிய அந்த நிலையை வந்து பாக்குறார், இல்லையா? கடற்கரை ஓரம், இல்லையா? அது எல்லாமே அங்கே அந்த கப்பல் வந்து இப்ப எப்படி நம்ம ஏர்போர்ட்ல பாத்தீங்கன்னாக்கா அந்த மேல ரேடார் சுத்திட்டு இருக்கோம், இல்லையா? அந்த ரேடார்ல இருந்து என்ன வரும்னாக்கா சிக்னலிங் வரும். இந்த ஃப்ரீக்குவென்சில தான் வந்து அந்த ஃபிளைட் வந்து போகணும். அதுக்குன்னு ஒரு பாதை ஏற்படுத்தி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த சிக்னல் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வழியா தான் வந்துட்டே இருக்கு. அதை வச்சுதான் வந்து ஃபிளைட் வந்து போகும். ஓகே, அது மாதிரி கப்பலுக்கு கூட பார்த்தீங்கன்னாக்கா தெர் வில் பி டைரக்ஷன்ஸ் இது இருக்கும், அட்வைஸ் வரும். ஸோ அந்த இதை தான் அவர் பார்க்குறார், கூட்டத்தையும் பார்க்குறார்.
மேலும் பாஸ்டன் வானிலையும் பார்க்கிறார் ஆக்சுவல் நிலையத்தையுமே. பிரபுபாதா பாஸ்டனில் உள்ள அமெரிக்கா குடிவரவு மற்றும் சுங்கம் வழியாக செல்ல வேண்டியிருந்தது. அவரது விசா அவருக்கு 3 மாத காலம் தங்க அனுமதித்தது. மேலும் அவர் புறப்படும் தேதியை குறிக்க ஒரு அதிகாரி அதில் முத்திரை குத்தினார். இது என்னது, இப்போ அதாவது பர்மனன்ட் விசா கிடையாது அவருக்கு, இல்லையா? அதாவது என்ன சொல்லுவாங்க அதுக்கு, டூரிஸ்ட் விசா 3 மாசம். கேப்டன் பாண்டியா பிரபுபாதாவை பாஸ்டனுக்கு நடந்து செல்ல அழைத்தார். அங்கு கேப்டன் சிறிது ஷாப்பிங் செய்ய விரும்பினார். அவர்கள் ஒரு நடைபாதையை கடந்து பழைய தேவாலயங்கள், கிடங்குகள், அங்க இருக்கக்கூடிய இடம் எல்லாமே அலுவலக கட்டிடங்கள், இதெல்லாம் செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி தான், பார்கள், துணிக்கடைகள், இரவு விடுதிகள் மற்றும் உணவகங்கள் கொண்ட பரபரப்பான வணிக பகுதிக்குள் நுழைந்தார்கள் அவங்க ஏதோ பர்ச்சேஸ் பண்றதுக்காக. பிரபுபாதா நகரத்தை சுருக்கமாக கவனித்தார். ஆனால் பாஸ்டன் அவர் தங்கியிருந்த குறுகிய காலத்தின் மிக முக்கிய விஷயம் என்னவென்றால், அவர் இப்பொழுது அமெரிக்காவில் காலடி எடுத்து வைத்திருப்பதை தவிர காமன்வெல்த் பியரில் உள்ள அவரது மார்கினா பாகவத தர்மம், அமெரிக்காவில் கிருஷ்ண உணர்வை கற்பித்தல் என்ற தலைப்பில் மற்றொரு பெங்காலி கவிதையை எழுதினார். அன்று கப்பலில் அவர் எழுதிய சில வசனங்கள் பின்வருமாறு. ஆங்கில மொழிபெயர்ப்பு கூடிய முழுமையான பெங்காலி வசனங்கள் பின் இணைப்பு பார்க்கவும். அதை கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க கீழே. என் அன்பான பகவான் கிருஷ்ணரே, இந்த பயனற்ற ஆன்மாவின் மீது நீங்கள் மிகவும் கருணை காட்டுகிறீர்கள். ஆனால் என்னை ஏன் இங்கு அழைத்து வந்தீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. இப்பொழுது நீங்கள் என்னுடன் என்ன வேண்டும் என்றாலும் செய்யலாம். ஆனா உங்களுக்கு இங்கே ஏதோ வேலை இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா என்னை ஏன் இந்த மோசமான இடத்திற்கு கூட்டிட்டு வந்தீங்க? இங்குள்ள பெரும்பாலான மக்கள் அறியாமை மற்றும் மோகத்தின் ஜட முறைகளால் சூழப்பட்டுள்ளனர். ஜட வாழ்க்கையில் மூழ்கிவிட்ட அவர்கள் தங்களை மிகவும் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் நினைக்கிறார்கள். எனவே வாசுதேவரின் உன்னதமான செய்தி அவர்கள் விரும்புவது இல்லை. அதை அவர்களால் எப்படி புரிந்து கொள்ள முடியும் என்று எனக்கு தெரியவில்லை. ரொம்ப அற்புதமா எழுதியிருக்கார், இல்லையா? அடுத்தவங்களுக்கு புரிய வைக்கிறது ரொம்ப சிரமம் அது, இல்லையா? அதுவும் நமக்கு இந்த கலாச்சாரம் இதெல்லாம் வேறுபட்ட நிலை. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல போனா நம்ம தமிழ்ல பேசி நம்ம பேசிக்கலாம், இல்லையா? இதே இப்ப கன்னடால எடுக்கணும்னு சொன்னா ஓரளவு தான் என்னால எடுக்க முடியும், இல்லையா? அந்த வார்த்தைகள் எல்லாமே இந்த லிட்ரேச்சர் கன்னடா வராது, இல்லையா? நார்மலா பேசக்கூடிய கன்னடா வேற. இப்ப தமிழ் அதாவது சென்னையில பேசக்கூடிய தமிழ்ல மாறிதான் கன்னடா நான் இங்க பேசுறது. ஸோ அது மாதிரி கன்னடா சொச்சமா வராது. அப்படி இருக்கும்பொழுது நம்ம அது சரியா செய்ய முடியாது. அப்ப அந்த பாஷை தெரியாத அந்த இடம் அவருக்கு இங்கிலீஷ் வரும், ஆனாலும் இங்கிலீஷ்ல நம்ம அந்த எக்ஸ்பிரஷன் கரெக்டா எடுத்துட்டு வர முடியாது. இந்த ரீஜனல் லாங்குவேஜ்ல சொல்லும். இப்ப தமிழ்ல சொல்ற மாதிரி, ஒரே நிமிஷம். ரொம்ப அழகா எழுதியிருக்கார். இதெல்லாம் இந்த வசனங்கள் எல்லாமே இதுல சிம்பிள் வசனமே கிடையாது. இது ஒருத்தர் எவ்வாறு உணர முடியும்? ஒரு திக்கற்ற நிலையில் இருந்தால் எப்படி நாம உணர்வோமோ அதே தான் இந்த இடத்துல பிரபுபாதர் எழுதியிருக்கார். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய சூழல் அப்படி. நான் உமது காரணமற்ற கருணை எல்லாவற்றையும் சாத்தியமாக்கும் என்பதை நான் அறிவேன். ஏனென்றால் நீங்கள் மிகவும் திறமையான மறைபொருள் நிபுணர், இல்லையா? அதாவது பகவானுடைய செயல்களை எல்லாத்தையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியாது, இல்லையா? சிலதெல்லாம் சூக்ஷ்மமான நிலையில தான் இருக்கும், சிலதெல்லாம் நம்மளால சொல்ல முடியும், சிலது உணரத்தான் முடியும். அதை தான் இந்த இடத்துல பிரபுபாதர் ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். பக்தி தொண்டின் மென்மையான தன்மை அவர்கள் எப்படி புரிந்து கொள்வார்கள்? கண்டிப்பா நிறைய அந்த டிரான்ஸ்லேஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா டெமி காட்ஸ், இல்லையா? அதுக்கப்புறம் லார்டு, இதெல்லாமே அங்க அங்க இருக்கக்கூடிய ஸ்லாங் தான், இல்லையா? ஆனா
நம்ம ஃபர்ஸ்ட் பாகவதம் வாசிக்கும் பொழுதே வந்து பாத்தீங்கன்னாக்கா வி ஷுட் see the கான்டெக்ட் மீனிங் தான் நம்ம பார்த்துக்கணுமே ஒழிய அதனுடைய எதுக்காக இது இவ்வாறு சொல்லப்பட்டது, இந்த என்னது வேர்டிங்ஸ் வச்சு நம்ம வந்து எடுத்துட்டு போகக்கூடாது அப்படிங்கறது வந்து பிரபுபாதரே சொல்லியிருக்கார் இல்லையா. நாமெல்லாம் டெமிகாட்ஸ்ன்னா நம்ம ஒத்துக்க மாட்டோம் இல்லையா, நம்மளாம் தேவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். பிரபுபாதர் எழுதணும்னு நினைச்சிருந்தா தேவதாசன் எழுதியிருக்கலாம், தேவதாஸ். நம்ம இதுக்கு எழுதணும்னு நினைச்சிருந்தா அவர் தேவதா அப்படின்னு எழுதியிருந்தா நாம ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம். ஆனா அவர் ப்ரீச் பண்ணது போனது யாருக்கு? மேற்கத்திய, அதாவது இந்த கலாச்சாரம் பத்தி ஒரே ஒரு பர்சன்ட் கூட தெரியாத அந்த மக்களுக்கு. அவங்க அந்த கிறிஸ்டியானிட்டி ஸ்லாங்ல பாத்தீங்கன்னாக்கா டெமிகாட்ஸ் வரும், அவங்களுக்கு லார்ட் வரும் இல்லையா, இதெல்லாமே அந்த ஸ்லாங் கண்டிப்பா வரும் இல்லையா. ஸோ அதை வந்து ஏன் எழுதியிருக்கார் அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அந்த மக்களுக்கு வந்து நம்மளாம் இயற்கையிலேயே வந்து புண்ணியமான ஒரு ஸ்தலத்துல பிறந்திருக்கோம். நமக்கு அந்த கலாச்சாரம் வந்து நம்ம அதாவது நம்மளோட ரத்தத்திலேயே ஊறி போன ஒன்று. நம்ம அந்த அளவுக்கு புண்ணியங்கள் செய்ததால இந்த பரத கண்டத்துல பிறக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது இல்லையா. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து அடர்ந்த அஜ்ஞானத்துல வந்து பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு அவங்களுடைய இதுல இருந்தே போதும். இப்ப நம்ம அதாவது ஆடுற மாட்டை ஆறிதான் கறக்கணும், பாடுற மாட்டை பாடிதான் கறக்கணும். இது நம்ம ப்ராவர்ப் நமக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் சில இடங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவர் எழுதக்கூடிய இந்த இது வந்து அவங்களுக்கு புரியக்கூடிய விதத்துலதான் அங்க எழுதியிருக்காரே ஒழிய அவங்களுக்காகவே எழுதியிருக்காங்கன்றது கிடையாது இல்லையா. சோ அங்க போனதே அவங்கள திருத்தறதுக்காக தான், அவங்களுக்கு நல்ல ஒரு மார்க்கத்தை காட்டணுன்றதுக்காக தான். நம்ம எல்லாம் இயற்கையில நமக்கு சொன்னாலே நமக்கு புரிஞ்சு போயிடும், அதான் நமக்கு ஈஸியா வந்துடும். ஆனா அவங்களுக்கு அப்படி கிடையாது. சோ அதை நாம புரிஞ்சுக்கணும். பக்தியினுடைய மென்மையான தன்மை, ரொம்ப அழகான வார்த்தை. இட்ஸ் எ வெரி சாஃப்ட் டச். இதை வந்து உணர்ந்தறியக்கூடிய பக்குவம் கொண்டவங்களால தான் புரியும். இதை வந்து சும்மா அந்த வார்த்தை அளவுல இருந்து நம்ம அதை புரிஞ்சுக்க முடியாது. மென்மையான தன்மையை வந்து நாம வார்த்தைகளால புரிஞ்சுக்க முடியாது, அனுபவித்து அறிந்துதான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அவர் எப்படி புரிந்து கொள்வார்கள்? ஓ ஆண்டவரே, உமது செய்தியை பற்றி அவர்களை நம்ப வைக்க நான் உமது கருணையை ஜெபிக்கிறேன், யாசிக்கிறேன்னு சொல்லுவோம் நம்ம இல்லையா. சோ அங்கே ஜெபிக்கிறேன் இல்லையா. உமது விருப்பத்தினால் அனைத்து உயிர்களும் மாயை சக்தியின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்துள்ளன. எனவே நீர் விரும்பினால் உமது விருப்பத்தினால் அவர்களை மாயின் பிடியிலிருந்து விடுவிக்க முடியும். சோ see everything is putting on the lotus feet of the supreme lord இல்லையா. சோ பகவான் வந்து எதை விரும்புகிறார்? as per his will only அப்படின்னா அப்ரூவல். வில்லுன்னா அவர் விரும்புறதுன்னாக்கா அவருடைய உத்தரவின் பேர்ல தான் இதெல்லாம் நடக்குது. சோ உத்தரவுக்கு வந்து நாம தான் அதை வந்து சப்மிஷன். இப்போ நம்ம ஒரு ஆபீஸ்ல போயிட்டு ஏதாவது நமக்கு அப்ரூவல் வேணும்னா என்ன பண்ணுவோம்? மனு கொடுக்கறது, சப்மிஷன் பண்றதெல்லாம் நாம தான். அவங்க வெறும் அதை பார்த்துட்டு நமக்கு என்ன பண்ணுவாங்க? அப்ரூவல் மட்டும் தான் கொடுப்பாங்க இல்லையா. அது போலதான் இந்த ஜீவன் வந்து என்னெல்லாம் பௌதீகத்துல செயல்படணும்ன்ற ஆசை கொள்கிறதோ அதுக்கு எல்லாமே பகவான் வந்து, ஏன்னா நம்ம தான் அஜ்ஞானத்துல இருந்து செயல்பட்டு இருக்கோம் இல்லையா. அதனால நமக்கு எது சொன்னாலும் புரிய போறது கிடையாது. அதனால மீண்டும் மீண்டும் பிறக்கக்கூடிய அந்த பிறவியை கொடுத்து அஜ்ஞானத்துல உளரக்கூடியதுக்கு எல்லாத்துக்குமே அப்ரூவல். அப்போ உங்களுடைய விருப்பத்துல அவங்க இப்ப எப்படி இருக்காங்க, அதே மாதிரி உங்களுடைய விருப்பத்தை கொண்டே அவர்கள் மாற்றம் பெறுவார்கள். ரொம்ப அழகான வார்த்தைகள் இது எல்லாமே. நீர் அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். திஸ் இஸ் த டிசையர் ஒன் ஷுட் ஹேவ். இந்த வார்த்தைகள்ல இருந்து நாமளும் என்ன தெரிஞ்சுக்கணும்? நம்ம வீட்டுல வந்து எல்லாருமே நாம் இன்க்ளூடிங் அஸ், நாம கூட வந்து தவறி விழுந்த ஆத்மாக்கள் தான். ஆனா நமக்கு ஏதோ கொஞ்சம் சுக்குறுத்தி இருக்கிறதுனால இந்த அசோசியேஷன்ல இருக்கும். நம்ம வீட்டுல எல்லாருமே இதுல இருந்தா இட் இஸ் வண்டர்ஃபுல். ஆனா எல்லாருமே அப்படி இல்லைன்னா அவங்க நம்மளை விட இன்னும் மோசமான நிலையில இருக்காங்க. அவங்களை விடுவிக்கிறதுக்கு நாம தான் இறைவன்ட்டு இந்த மாதிரி பிரார்த்தனைகள், ரொம்ப அழகான பிரார்த்தனைகள், இதை எழுதி வச்சுக்கோங்க. ஆனால் நீர் அவர்களுடைய விடுதலை விரும்பினால் அவர்களால் மட்டுமே உம்முடைய செய்தியை புரிந்து கொள்ள முடியும். அதாவது இறைவன், அதாவது இஃப் காட் ஸ்டாண்ட்ஸ் ஃபார் அஸ் நோ ஒன் கேன் ஸ்டாப் இல்லையா. இஃப் காட் இஸ் நாட் அப்ரூவிங், யார் வந்தாலும் அந்த செயல் நடக்காது. இது ரெண்டு இதுமே நம்ம படிச்சுக்கணும் நம்ம எப்பவுமே. இப்போ நாம அதாவது இறைவன் விரும்பினால் அந்த செயல் வந்து நடைபெறும், இறைவன் விரும்பாவிட்டால் அந்த செயல் வந்து கண்டிப்பா நடைபெறாம். இது நாம மனசுல புரிஞ்சுக்கணும். நான் விரும்பிதான் இந்த செயல் நடந்தது, நான் செஞ்சுதான் இது நடந்தது, நான் தான் எல்லாமே செஞ்சேன் அப்படிலாம் நம்ம என்னைக்குமே வந்து மார்த்தட்டி கொள்ள முடியாது. இது நம்ம வெறும் கருவிதான் இங்க அப்படிங்கறத வந்து ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். சோ இறைவனுடைய கட்டளை என்ன, இறைவனுடைய விருப்பம் என்ன? இஃப் விஷஸ் இல்லையா. பகவான் வந்து அவருடைய காரணமற்ற கருணையால இங்க இருக்கக்கூடிய அந்த தவறி விழுந்த ஆத்மாக்கள் எல்லாம் கரை சேரணும்ட்டு பகவான் வந்து அருள் புரிந்தால்
கண்டிப்பாக அந்த ஆத்மாக்கள் எந்த வழியாவது அவங்க வந்து கரை சேர்ந்துருவாங்க. ஆனா இறைவன் வந்து அதன் மீது அவர் காரணமற்ற கருணை வைக்கவில்லை என்றால் அந்த ஜீவன் என்னதான் தலைக்கீழ நின்னாலுமே கண்டிப்பா நடக்க போறது கிடையாது. இது அவங்களுக்கு மட்டும் பொருத்தம் இல்ல, நமக்கும் சேர்த்துதான். கிருஷ்ண உணர்வின் இந்த செய்தியை நான் அவர்களுக்கு எப்படி புரிய வைப்பேன்? நான் மிகவும் துரதிருஷ்டவசமானவன், தகுதியற்றவன், மிகவும் தாழ்ந்தவன். ஆகையால் நான் அவர்களை நம்ப வைக்க உங்கள் ஆசீர்வாதத்தை நாடுகிறேன். ஏனென்றால் நான் அதை செய்ய சக்தி அற்றவன். எவ்வளவு அழகா எழுதியிருக்கார். உண்மையிலேயே நம்ம எதுவுமே செய்ய முடியாதுன்றது ஒவ்வொரு க்ஷணமும் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். நம்ம வீட்லயே யாரையாவது ஒருத்தர் திருத்தணும்னு நினைச்சு நம்ம நிறைய சொன்னா கூட, இப்ப உங்ககிட்ட எல்லாம் எவ்வளவு பேசுறேன், நீங்க எத்தனையோ பேர் வந்து ஆஹ் என்னுடைய வார்த்தைகள் வந்து இது என்னுடைய வார்த்தைகள் கிடையாது, இங்க பிரபுபாதருடைய எழுத்துக்களை வந்து படிச்சு உங்களுக்கு எடுத்துரைக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து இறைவன் கொடுத்திருக்கார். ஆனா நீங்க என்னுடைய இந்த பேசக்கூடிய இந்த வார்த்தைகளை வந்து நீங்க அப்படியே எடுத்துக்கணும்ன்றது வந்து சில பேருக்கு நல்லாவே மைண்ட்ல போகும். ஆனா எங்க வீட்டுல என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் இதை சொல்லவே முடியாது. எனக்கு அந்த அந்த குவாலிஃபிகேஷனே எனக்கு இல்லை. அப்படிங்கறது வந்து நிறைய வாட்டி நான் வந்து உருவாயிருக்கேன். எனக்கு ஐ எம் நாட் குவாலிஃபைட் அப்படிங்கறத வந்து நான் நிறைய வாட்டி நினைச்சிருக்கேன். ஆனா நீங்க எல்லாம் கேக்குறீங்கன்னா யூ ஆர் ஹேவிங் அ சுக்ருதி இல்லையா? உங்களுதே ஆன புண்ணியங்கள், இதை கேட்கணும்ன்ற அந்த இது வந்து இறைவனுடைய அருள் உங்களுக்கு இருக்கு. அதனால நீங்க எல்லாரும் கேட்கறீங்க. இது சொல்லக்கூடிய அருளை வந்து பகவான் கொடுத்தார், கேட்கக்கூடிய அருளை வந்து பகவான் கொடுத்திருக்கார், குரு பரம்பரா கொடுத்திருக்கு. அதனாலதான் நம்ம எல்லாரும் இந்த பிளாட்ஃபார்ம்ல உட்காந்துருக்கோம். ஆனா இது வந்து என்னுடைய பிள்ளைகளுக்கு என்னால சொல்ல முடியல. இது வரைக்குமே பகவத்கீதா வந்து உட்கார வச்சு முழுசா சொல்லி கொடுக்க முடியல. இதோட 3 வாட்டி நான் ட்ரை பண்ணிட்டு அப்படியே ஸ்டாப் ஆயிருக்கு. அதனால எதுவுமே நம்ம கையில கிடையாது. சோ இந்த மாதிரி தகுதி இல்ல, சக்தியற்றவன் அப்படிங்கறது வந்து நம்ம நிறைய இன்சிடென்ட்ஸ்ல வந்து நம்ம எல்லாருமே நம்ம பார்த்திருக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கும். எப்படியோ மாதாஜி ஆஹ் அது யார் மேலயும் தவிர அவங்களுக்கு அந்த காலம் வரும் பொழுது அவங்க கேட்பாங்க மாதாஜி. இப்ப அவங்களுக்கு இன்னும் ஆஹ் டைம் இல்ல. நமக்கு அப்படின்ட்டு இல்ல, அவங்களுக்கு காலம் வரட்டும். பட் ஆனா நம்முடைய முயற்சியும் நம்ம செய்யணும் இல்லையா? அந்த முயற்சி செய்யும் பொழுது கூட அது கரெக்டா போகாது இல்ல. சோ தட் மீன்ஸ் அந்த மாதிரி நீங்க சொன்னது காலம் வரணும்ன்றது கரெக்ட் தான், நான் இல்ல சொல்றேன். அது இறைவனுடைய ஆசை. இறைவன் நினைத்தால் அது கண்டிப்பா நடக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா இறைவன் வீட்லயும் நினைக்கணும் இல்லையா? சோ இறைவன் நினைக்கும் பொழுது நான் நிறைய வாட்டி ஃபீல் பண்ணுவேன். சோ அதாவது நம்மளால இப்படி இங்க பேசுறதுக்கான இது நான் பேசுறது இல்ல அப்படிங்கறது வந்து ஒவ்வொரு க்ஷணமுமே வந்து இறைவன் எனக்கு நினைவூட்டி கொண்டே இருப்பார் ஆக்சுவலி. ஸோ யூ ஆர் நாட் ஸ்பீக்கிங், இது எல்லாமே உன்னுடையதே கிடையாது. இங்க வந்து இந்த பிளாட்ஃபார்ம் வந்து இஸ்கான் அப்படின்னா சில பிரபுபாதருடைய பிளாட்ஃபார்ம். இங்கே அவருடைய எழுத்துக்கள் தான் பேசப்படுகிறது. இங்க நீ வெறும் கருவி மட்டும்தான் உட்கார்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது ஒவ்வொரு க்ஷணமுமே வந்து எனக்கு வந்து அறிவுறுத்தி கொண்டே இருக்கும். ஸோ நீங்க கூட அதே மாதிரிதான், யூ ஆர் ஆல்சோ லிசனிங். ஆனா இந்த பிளாட்ஃபார்ம்ல உட்கார்றதுக்கு வந்து இறைவனுடைய கருணை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, பிரபுபாதருடைய கருணை இருக்கு, குரு மகாராஜுடைய கருணை இருக்கு. அதனாலதான் நீங்க எல்லாரும் உட்கார்ந்துருக்கீங்க. இல்லைன்னா நீங்க கூட வந்து இங்க உட்கார முடியாது. எவ்ரி ஒன் இஸ் லைக் தட். ஸோ இங்க பிரபுபாதர் எழுதியிருக்கக்கூடிய எழுத்துக்களை வச்சு நம்ம அதை வந்து இன்னும் உண்மையாவே நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. நத்திங், ஒன்னும் பண்ண முடியாது நம்மளால. நம்ம தலை கீழே நின்னா கூட ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படி காலம் என்பது மிக முக்கியம்தான். ஆனா அந்த காலத்தும் எதனுடைய அடிப்படையில கொண்டது? கர்ம பலனை அடிப்படை கொண்டது. கர்மங்கள் வந்து இறைவன் நினைச்சா ஒரே நொடியில வந்து தீர்த்திடலாம் இல்லையா? இஃப் காட் இஸ், யாருமே நம்ம பக்கம் நிக்கலனாலும் இறைவன் ஒருத்தர் நின்னாலே வெற்றி தான். எப்படி அர்ஜுனருக்கு யார் இருந்தாங்க? அதாவது நிராயுத பாணியா இருக்கக்கூடிய கிருஷ்ணர் தான் இருந்தார் இல்லையா? படைபலம் எல்லாத்தையுமே வந்து துரியோதனனுக்கு தான் கொடுத்தார். அவன் ஏன் வெற்றி கொள்ளல? பீஷ்மரை யாருமே வெற்றி கொள்ள முடியாது, அப்படிப்பட்டவரையே வந்து வெற்றி கொள்ளக்கூடிய சுச்சுவேஷனை கொண்டு வந்தார் இல்லையா? துரோணாச்சாரிய கொல்றது அவ்வளவு சுலபம் கிடையாது. அஸ்வதாமன் மறந்து விட்டான், ஏன்னா அவருடைய வீக்னஸ் பாயிண்ட் பையன் இல்லையா? அவன் மறைந்து விட்டானேன்னு கேட்ட உடனே அவர் வந்து எல்லாத்தையுமே அழிச்சிடறேன்ட்டார் அவர் வந்து இல்லையா? சோ யுதிஷ்டன் பொய் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு அஸ்வத்தாமன் மறிந்தான் என்றது வந்து ஒரு யானையை கொன்று அதுக்கப்புறம் வந்து யுதிஷ்டர் வந்து சொல்லி முடிச்சார், யானையும் சேர்த்து சொன்னார். ஆனா அந்த கடைசியில அஸ்வத்தாமன் என்ற வார்த்தை கேட்ட உடனே அவர் மறந்து போயிட்டார். அதுதான் மனிதனுடைய இயல்பு இல்லையா? நம்முடைய பாசம் நேசம் எல்லாமே அப்படிதான். சோ இங்க பகவானுடைய அருள் இருந்தா நாம் எதையுமே சாதிக்க முடியும். அந்த செருப்பு தைக்கிறவனை வந்து ஊசிக்குள்ள வந்து யானையை நுழைக்க முடியும்னு சொல்லிட்டு சொன்னான் இல்லையா நாரத மகரிஷி கிட்ட? எப்படி சொன்னான்? இவ்வளவு பெரிய ஆலமரத்தினுடைய விதைகள் வந்து அத்தனை விதைகளும் ஒரே ஒரு சின்ன பழத்துல இருக்கு இல்லையா? எத்தனையோ விதைகள், கணக்கில் அடங்காத விதைகள் அதுக்குள்ள இருக்கு. ஒவ்வொரு விதையுமே ஒவ்வொரு ஆலமரம் ஆகும் அப்படின்னு வந்து
அப்படி சின்னதா இருக்கிறது இவ்வளோ பெருசா வந்து ஒண்ணுக்குள்ள வச்சிருக்கும் பொழுது அப்பயும் அவ்வளோ பெரிய யானை இந்த ஊசிக்குள்ள கோக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்பாங்க. அப்படின்னா இறைவனுடைய ஆற்றலை நாம வந்து வி ஷுட் திங்க் அபவுட் தட். நாம ஒண்ணுமே கிடையாதுங்க, வி ஆர் நத்திங் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு க்ஷணமுமே நமக்கு வந்து நிரூபிச்சு கொண்டே இருக்கும். இதெல்லாம் நம்ம வாசிக்கிறது எதுக்கு? பிரபுபாதருடைய புஸ்தகங்களை வாசிக்கணும்னு நிறைய வாட்டி சொல்றாங்க. யூ ஷுட் ரீட் பிரபுபாதா புக் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்? இந்த உணர்தலை எல்லாம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கறது தான். சோ அதன் மூலமா அவரை தொடர்பு படுத்தி இறைவனோட சம்பந்தத்தை நாம ஏற்படுத்திக்கிறோம். இன்னும் அதை புரிஞ்சுக்கிறதுக்கான பக்குவத்தை வந்து இறைவன் அங்கிருந்து நமக்கு அருள்கின்றார். அதனால நம்ம படிக்கிறது நமக்கு தான் நன்மை அப்படிங்கறத வந்து நாம புரிஞ்சுக்கணும். எப்படியோ ஆண்டவரே, உம்மை பற்றி பேசுவதற்கு நீர் எனக்கு இங்கே அழைத்து வந்தீர். இப்பொழுது நான் என் ஆண்டவரே, நீ விருப்பப்படி எனக்கு வெற்றி அல்லது தோல்வியை ஏற்படுத்தும் உம்முடையது. அதாவது இதுல நான் வந்து சக்சஸா முடிப்பனோ இல்லையோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, அதெல்லாம் உன் கையில. எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. நான் வெறும் நீ என்ன செய்ய சொல்றே அதை தான் நான் செய்ய போறேன். இந்த பாவத்தை தான் நாம் எல்லாருமே வளர்த்துக்கணும். இது அவ்வளவு சுலபத்துல வரக்கூடிய பாவமே கிடையாது. ஏன்னா நமக்கு அந்த நான் எனதுன்ற அந்த பாவம் வந்து நிறையவே நம்ம ஆழ்ந்து இருக்கக்கூடியவங்க இல்லையா? அந்த இதுல இருந்து வெளியில வரணும். இட் வில் டேக் டைம். அனைத்து உலகங்களின் மீது உலகங்களின் ஆன்மீக குருவே நான் உங்கள் செய்தி, அதுனா சுப்ரீம் குரு இல்லையா? அதாவது யூனிவர்சல் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ன்னு சொல்லுவாங்க கிருஷ்ணரை. ஓகே, சோ அனைத்து அண்டங்களுக்குமே வந்து ஆதி குருவாக இருக்கிறது யார்? அவர்தான். நான் உங்கள் செய்தியை மீண்டும் சொல்ல வேண்டும். எனவே நீங்கள் விரும்பினால் எனது பேச்சு சக்தியை அவர்கள் புரிந்து கொள்ள ஏற்றதாக மாற்ற முடியும். எஸ், இதெல்லாம் இது கண்டிப்பா நம்ம கேட்கணும். இப்படி எப்படிலாம் பிரார்த்திக்கணும்ன்றது இந்த பிரார்த்தனைகள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹவு டு ப்ரே டு காட் அப்படிங்கறத வந்து பிரபுபாதருடைய எழுத்துக்கள் இருந்து தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். உமது காரணமற்ற கருணையால் மட்டுமே என் வார்த்தைகள் தூய்மையாகும். இந்த தூய்மையா பேசினாதான் அது வந்து நன்மையான விதத்துல வந்து அந்த பரிமாற்றங்கள் என்பது ஏற்படும் நல்ல விதத்துல. இந்த பேசக்கூடிய வார்த்தைகள்ல தூய்மை இல்லைன்னா அங்கு பரிமாற்றங்களே இருக்காது இல்லையா? இந்த உன்னதமான செய்தி அவர்களின் இதயங்களை ஊடுருவும் போது அவர்கள் நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவார்கள். இதனால் வாழ்க்கையில் அனைத்து துரதிர்ஷ்டங்களிலிருந்தும் விடுபடுவார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். சோ அமங்கலங்களிலிருந்து நான் வந்து வெளியில வருவேன் அப்படிங்கறது வந்து சொல்றேன். ஆண்டவரே, நான் உங்கள் கையில் ஒரு பொம்மையை போன்றவன், ஏன் நிமித்த மாத்திரம். எனவே நீங்கள் என் சவ்யசாஷி இல்லையா அர்ஜுனருக்கு சொன்னார், எனக்கு இங்கே நடனமாட அழைத்து வந்திருந்தால் என்னை நடனமாட செய்யுங்கள் ஆண்டவரே, நீங்கள் விரும்பியபடி என்னை நடனமாட செய்யுங்கள். அதாவது பப்பெட் ஷோல வந்து என்ன ஆகும்? பப்பெட்ஸ் வந்து ஆடும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு இதுதான் அந்த இடத்துல சொல்றார். எனக்கு பக்தியும் இல்லை, அறிவும் இல்லை, ஆனால் கிருஷ்ணரின் புனித நாமத்தில் எனக்கு வலுவான நம்பிக்கை உள்ளது. இந்த பாவத்தை தான் நாம வந்து எடுத்துட்டு வரணும். கண்டிப்பா நமக்கு வந்து நம்முடைய பக்தி எப்பவுமே அந்த அளவு மேற்கொண்டு படிக்கிறது கூட தெம்பு இல்ல மாதாஜி. எஸ், ரொம்ப கஷ்டமா இருக்கு மாதாஜி, ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆமா, எனக்கு பக்தியும் கிடையாது அப்படின்னா நமக்கு பக்தியினுடைய அளவு பாத்தீங்கன்னா இப்ப பாரு வேரி ஆயிட்டே இருக்கும். இப்ப மூட் நல்லா இருந்தா நல்லா பக்தி பண்ணுவோம். மூட் டவுன் ஆயிடுச்சுன்னா அந்த பக்தியினுடைய வீரியம் பாத்தீங்கன்னா குறைஞ்சிரும். பக்தி இருக்கும், ஆனா நமக்கு அதை விட சோகம் என்பது நம்மள வந்து ஓவர் டேக் பண்ணிருக்கும் இல்லையா? அறிவும் அந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட்டும் நமக்கு கிடையாது. ஆனால் பகவானுடைய புனித நாமங்களில் வந்து எனக்கு வலுவான நம்பிக்கை உண்டு. இது யார் சொல்றது? சில பிரபுபாதர். நான் பக்தி வேதாந்தராக நியமிக்கப்பட்டுள்ளேன். இப்பொழுது நீங்கள் விரும்பினால் பக்தி வேதாந்தத்தின் உண்மையான நோக்கத்தை நீங்கள் நிறைவேற்ற முடியும். கையொப்பமிட்டவர் மிகவும் துரதிருஷ்டவசமான முக்கியமற்ற பிச்சைக்காரரான ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஜலதூதா என்ற கப்பலில் காமன்வெல்த் பியர் பாஸ்டன் மாசசூட்ஸ் அமெரிக்கா தேதியிட்ட செப்டம்பர் 18 வந்து இதை எழுதியிருக்கார். ரொம்ப அழகா எழுதியிருக்கார். இந்த மாதிரி யாராலுமே எழுத முடியாது. கண்டிப்பா இதெல்லாம் நம்ம ஒரு மாதிரி கல்வெட்டுல பொறிச்சு வச்சுக்கணும் இந்த எழுத்துக்களை எல்லாமே நம்ம இல்லையா? இதை நான் காப்பி பண்ணி உங்களுக்கு இந்த சாட்ல போடுறேன். ஆமா படிங்க. இத படிச்சாலாவது நமக்கு எஸ் நம்ம தாக்கத்திலேயே இருந்தா நமக்கு உடம்புக்கு வந்துருமா அப்படி அதாவது இதே கொஞ்ச நேரத்துக்கு நீடிச்சுக்கிட்டே இருக்கும் மனசுல.
ரொம்ப கஷ்டமா இருக்கு மாதாஜி. போதும் மாதாஜி, நிறுத்திக்கலாம். கரெக்ட் தான் மாதாஜி. அதுதான் நம்ம வாழ்க்கையே. நம்ம கையில ஒண்ணுமே கிடையாது இல்ல மாதாஜி, இல்லையா? நிறைய விஷயங்கள் வந்து எவ்வளவு கஷ்டம் தாங்க முடியுங்கிறது பகவானுக்கு தெரிய மாட்டேங்குது வந்து. கண்டிப்பா தெரியும். நீங்க பக்தியில இருக்கும்போது பேசவே கூடாது. இறைவன் வந்து எப்படின்னா கஷ்டத்தை எவ்வளவு தாங்க முடியும்ன்றத செக் பண்ணுவார், இல்லையா? கண்டிப்பா செக் பண்ணுவார். நீங்க அது இந்த எவ்வளவு தாங்குறீங்களோ தாக்கம் அவ்வளவுமே நீங்க பிற்காலத்துல வந்து நீங்க ஒரு மேன்மையான செயல். எதுக்கு உங்களுக்கு தாங்கணும்ன்ற டெஸ்டிங் வைக்கிறார். வாழ்க்கையில நீங்க பக்தி தொண்டு பண்ணும்போது நிறைய தடை கற்கள் வரும். நான் நிறைய வாட்டி யோசிப்பேன். ஸோ நாம போறோம், கோயிலுக்கு போறோம், சீக்கிரமா வீட்டுக்கு வரோம். ஆனா அங்க முக்கியத்துவம் வந்து இறைவனுக்கு தான் நம்ம கொடுக்குறோமா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன். இப்போ வீடு நம்ம டைமுக்கு வரணும் அப்படிங்கறதுதான் தான் நிறைய வாட்டி அதை நான் ஃபீல் பண்ணுவேன். ஐ எம் நாட் ஸ்டாண்டிங் ஃபார் கிருஷ்ணா அப்படிங்கிற அந்த மனசு வருது எனக்கு. ஏன்னா we are அதுக்கு ப்ரிஃபரன்ஸ், எஸ் வீட்டுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அங்க பக்தி பண்ணும்பொழுது மெயினா நம்ம வந்து இந்த வீட்டுக்கு போகணும் இல்லையா அப்படிங்கிற அந்த டயத்தை பார்க்க கூடாது, இல்லையா? சில சமயங்களை நான் பார்ப்பேன். ஏன்னா காலம் கடந்து வரும்பொழுதுன்ற சுச்சுவேஷன்ஸ் வரும்பொழுது அதுக்கு எனக்கு நானே ஜஸ்டிஃபை பண்ணிக்க கூடாது. அது ரொம்ப தவறு, இல்லையா? நேத்து கூட அப்படிதான் ஃபீல் பண்ணேன் நான். ஸோ 8:15 ஆயிடுது இன்னும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆனா அங்க 9 மணிக்கு மேல ஆயிடும்னு எனக்கு தெரியும். அங்க வரை இருக்க முடியாது, 9 மணிக்கு மேல வரல இருந்தா வீட்டுல சங்கடம் வந்துரும்ட்டு கிளம்பி வந்துட்டேன் நான். பட் ஸ்டில் நான் கிருஷ்ணருக்காக வந்து நிக்கலையே அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் கண்டிப்பா இருக்கு. ஸோ அது சில நேரங்கள்ல நம்ம வந்து பர்ஃபெக்ட் கிடையாது மாதாஜி, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய இடங்கள்ல நம்ம கேப்ஸ் உண்டு, இல்லையா? ஏன்னா இது கலியுகம். நம்ம ஐடியலா நம்ம வந்து செயல்படுறதுக்கு வந்து இறைவனுடைய அருள் வேண்டும், இல்லையா? அங்க இருக்கக்கூடியது எல்லாமே நாம இங்க தாங்கிட்டு இருக்கணும்னாக்கா இங்கேயும் வந்து நமக்கு அந்த ஃபேவரபிள் சுச்சுவேஷன் நமக்கு கண்டிப்பா இருக்கணும், இல்லையா? ஒண்ணு பாதுகாப்பு, அது கரெக்ட் தான். ரெண்டாவது வந்து யாருக்கும் மனசுல நம்ம வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடாது, இல்லையா? நாம பக்தி பண்றோன்றதுக்காக வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்குமே நாம சங்கடமான ஒரு மனசை அவங்களுக்கு கொடுத்துடக்கூடாது. ஸோ அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து நல்லதே கிடையாது. அதனாலதான் நம்ம வந்து we have to adjust and move forward. எல்லார் வீட்லயுமே இந்த ப்ராப்ளம் இருக்கும். நான் இந்த இப்போ பிரபுபாதர் மாதிரி டேரிங்கா போயிட்டு நம்ம வந்து பண்ண முடியுமா? கண்டிப்பா பண்ண முடியாது, இல்லையா? அதை வச்சு பார்க்கும்பொழுது நாம ஒண்ணுமே கிடையாது. இட் இஸ் நத்திங், தூசி அளவு கூட. அவருடைய மன உறுதி எங்க, நம்ம எல்லாம் எங்க மாதாஜி? அதுதான் நானும் சொல்றது. தட் இஸ் நத்திங், நாம ஒண்ணுமே பண்ணல அப்படிங்கிறது அர்த்தம். ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். ரொம்ப மனசு இதாயிடுச்சு மாதாஜி. எஸ், ராத்திரி எல்லாம் தூக்கம் வராது. இல்ல இல்ல, பிரபுபாதரை நினைச்சு வேண்டுங்கோ. வேண்டுனீங்கன்னா படிச்சாவே தூக்கம் வந்துரும் மாதாஜி, நிம்மதியா இருக்கும் மனசு. ஆமா. அவங்களது படிச்சாவே, நைட்டு படிச்சாவே தூக்கம் வராதவங்க கூட கண்டிப்பா தூங்கிடுவோம் மாதாஜி. ஹரே கிரேட் கிருஷ்ணா. கிரேட். உண்மையா மாதாஜி, அந்த புக்கு இங்க இருக்குது மாதாஜி. நாங்களாம் அங்க வாங்கின புக்கு, அதுல படிப்போம். படிச்சா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா சொன்னாலே நல்ல தூக்கம் வரும் மாதாஜி. மாதாஜி. இப்ப ராத்திரில கூட நான் முடிச்சுட்டு சொல்றப்ப டிஸ்டர்ப்டா தூங்க இருப்பேன். கூடாது. அப்ப ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு இருப்பேன். எப்ப தூங்குனேன்னு கூட தெரியாது மாதாஜி. அவ்வளவுதான், தட்ஸ் இட். நம்ம பௌதீகத்துல போனா மன சஞ்சலமான கண்டிப்பா தூக்கம் வராது மாதாஜி. நம்ம இன்னும் கடவுள் கொஞ்சம் கண்டிப்பா தூக்கம் வந்துரும். correct. ஹரே ரொம்ப கிருஷ்ணா அழகா மாதாஜி. இருக்கு இந்த இது ஸ்டோரி, இல்லையா? ஸ்டோரி ஆமா. கிடையாது, பட் அவருடைய அவரோட எக்ஸ்பீரியன்ஸ், இல்லையா? ஸோ நாம குருனுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம படிக்கும் பொழுது எவ்வளவு நமக்கு படிப்பினைகள் இருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுல நம்ம நம்ம எங்கெல்லாம் நாம் இன்னும் அந்த நிலை அடையறதுக்கு எவ்வளவு கேப் வச்சிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து அலசி ஆராயணும். ஸோ அதுதான் நம்ம வாழ்க்கையில அன்றாட நாம வந்து அபிவிருத்தி செய்து கொள்ள வேண்டிய செயல்கள். ஓகே, ஸோ நம்ம ஏதோ கதை கேட்டோன்ற மாதிரி அதை வந்து அதுல முழுகிறத விட இந்த அளவுக்கு கஷ்டத்தை வந்து ஃபேஸ் பண்ண அதாவது ஸ்ரீல பிரபுபாதர் எப்படி 108 ஆலயங்கள் 80 புஸ்தகங்களை எழுதினார். அப்ப இறைவனுடைய அருள் எப்படி இருந்திருக்கும் அவருக்கு. அப்ப எவ்வளவு அயராத அவர் வந்து உழைச்சு. மாதாஜி, அவர் கனவுல வந்து அவருக்கு தைரியம் சொல்றாரு இல்ல மாதாஜி? ஆமா, அப்பனா அவரு அவருடைய இப்பேற்பட்ட நம்பிக்கையை வந்து நம்ம மெஷர் பண்ண முடியாது மாதாஜி. இவ்வளவு நம்பிக்கை அதுதான் தான் நானும் அவ்வளவு. சொல்றது. அதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணணும். அவர் எந்த அளவுக்கு அவர் நம்பி இருப்பார். இறைவனை நம்பி இருந்தா 2 முறை ஹார்ட் அட்டாக் வந்த பிறகு கூட இறைவனையே நம்பி இருந்தாருன்னா தட் இட் செல்ஃப் இஸ் a ஸ்ட்ராங் கன்விக்ஷன். நமக்கு அந்த மாதிரி இருக்கா கன்விக்ஷன்? கொண்டு போயிடுவோம் மாதாஜி. ஐயோ வந்துருச்சே.
நெகட்டிவா நீங்க தான் சொன்ன மாதிரி நினைப்போம். ஐ அப்ரிஷியேட் பிரேமா மாதாஜி. அவங்க யதார்த்தமா இருக்கிறத சொல்லிடணும். அது தட் இஸ் ரைட். நிறைய பேர் அது கூட நம்ம ஒத்துக்க மாட்டோம் இல்லையா? இல்ல நான் ஒரு என்ன சின்ன வலி எதுலயாவது மோதி வலி வந்தா கூட ஐயோ நம்மளால என்ன தாங்க முடியல. பண்றது அவ்வளவுதான் ஐயோ அப்படிங்கிற ஒரு உன்னை feeling கூப்பிட்டு தான் பையனை வரும். கூப்பிட்டு இல்லையா ஓடி வாங்கோ அப்படின்ட்டு. அது ரெண்டாவது அவர் ஓ ஆண்டவனே அப்படின்னு கூப்பிடும்போது ரொம்ப மனசு வேதனையா இருக்கு. உண்மையிலே எப்பவுமே ஆண்டவன் தான் நமக்கு உடனடியாக வரக்கூடியவன். அது நமக்கு ரியலைஸ் ஆகணும். வார்த்தைகள்ல மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா பத்தாது. நம்ம அவருடைய செயல்கள்ல நாம மனசுல எவ்வளவு பெரிய கஷ்டங்கள்லாம் உருண்டு உருண்டு வந்திருக்கும். அதை எப்படி சொல்லியிருப்பாரு பகவான்கிட்ட. பாப்பா நினைச்சு பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு வந்துச்சு.